பெரியவா சரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன. இன்றைய எமது நிகழ்ச்சிகள் நித்திய குரு பாதுகா பூஜா, ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளிவடிவம், ஆன்மீக உரை, மகா பெரியவா மகிமை, உபன்யாசம், பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி நித்திய குரு பாதுகா பூஜை. शुक्लां भरतरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये. ममोपात्त समस्त दुरिदक्षयद्वार श्री परमेश्वर प्रीत्यर्थं गुरुप्रसाद सिद्ध्यर्थं गुरुप्रीत्यर्थं गुरुपादपूजां अद्य करिष्ये. गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः. अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्. सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्. एल्लोरुम् गुरुव பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ओम श्री कांची काम कोटि पीठाधीश्वराय नमः. श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती गुरुभ्यो नमः. सन्यासाश्रम शिखराय नमः. काशाय दंडधारिणे नमः. सर्वपीठापहारिणे नमः. स्वामीनाथ गुरवे नमः. करुणासागराय नमः. जगदाकर्षण शक्तिमते नमः. सर्वचराचर हृदयस्थाय नमः. ओम भक्त परिपालक श्रेष्ठाय नमः. धर्म परिपालकाय नमः. श्री जयेन्द्र सरस्वत्याचार्याय नमः. श्री विजयेन्द्र सरस्वती पूजिताय नमः. शिवशक्ति स्वरूपाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. ब्रह्म विष्णु शिवैक स्वरूपाय नमः. कांची क्षेत्रवासाय नमः. कैलाश शिखरवासाय नमः. स्वधर्म परिपोषकाय नमः. चातुर्वर्ण संरक्षकाय नमः. लोकरक्षण संकल्पाय नमः. ओम ब्रह्मनिष्ठा पराय नमः. सर्व पापहराय नमः. धर्मरक्षक संतुष्टाय नमः. भक्तार्पित धन स्वीकर्त्रे नमः. सर्वोपनिषत् सारज्ञाय नमः. सर्वशास्त्र गम्याय नमः. सर्वलोक पितामहाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. नानाविध पुष्पार्चितपदाय नमः. रुद्राक्ष क्रीडधारिणे नमः. भस्मोद्धूलित विग्रहाय नमः. सर्वज्ञाय नमः. सर्वचराचर व्यापकाय नमः. अनेक शिष्य परिपालकाय नमः. मनश्चांचल्य निवर्तकाय नमः. अभयहस्ताय नमः. भयापहाय नमः. यज्ञपुरुषाय नमः. यज्ञानुष्ठान रुचिप्रदाय नमः. यज्ञसंपन्नाय नमः. यज्ञसहायकाय नमः. यज्ञफलदाय नमः. यज्ञप्रियाय नमः. उपमानरहिताय नमः. स्फटिक तुलसी रुद्राक्ष हारधारिणे नमः. चातुर्वर्ण समदृष्टये नमः. ऋग्यजिस्साम अथर्वणादि चतुर्वेद संरक्षकाय नमः.
दक्षिणामूर्ति स्वरूपाय नमः, जाग्रत स्वप्न सुषुप्ति अवस्थातीताय नमः, कोटि सूर्य तुल्य तेजोमय शरीराय नमः, साधु संग संरक्षकाय नमः, अश्वगज गोपूजा निर्वर्तकाय नमः, गुरुपादुक पूजा तुरंतराय नमः, कनकाभिषिक्ताय नमः, स्वर्ण बिल्वदल पूजिताय नमः, सर्वजीव मोक्षदाय नमः, मूक वाक्तान निपुणाय नमः, नेत्र दीक्षादानाय नमः, द्वादश लिंग स्थापकाय नमः, गान रस प्रियाय नमः, ब्रह्मज्ञानोपदेशकाय नमः, सकल कला सिद्धिताय नमः, चातुर्वण्य पूजिताय नमः, अनेक भाषा संभाषण कोविताय नमः, अष्ट सिद्धि प्रदायकाय नमः, ओम श्री शारदामड सुस्थिताय नमः, नित्यान्नदान सुप्रीताय नमः, प्रार्थना मात्र सुलभाय नमः, पादयात्रा प्रियाय नमः, नानाविध मत पंडिताय नमः, श्रुति स्मृति पुराण ज्ञाय नमः, देव यक्ष किन्नर किंपुरुष पूज्याय नमः, श्रवणानंद कर कीर्तये नमः, दर्शनानंदाय नमः, अद्वैतानंद भरिताय नमः, अव्याज करुणामूर्तये नमः, शैव वैष्णवादि मान्याय नमः, श्री शंकराचार्याय नमः, दंड कमंडलोहस्ताय नमः, वीणा मृदंग सकलवाद्य नाथ स्वरूपाय नमः, रामकथा रसिकाय नमः, वेद वेदांग आगमादि सकल कला सदस प्रवर्तकाय नमः, हृदय गुहाशयाय नमः, शतरुद्रीय वर्णित स्वरूपाय नमः, केदारेश्वरनाथाय नमः, अविद्यानाशकाय नमः, निष्काम कर्मोपदेशकाय नमः, लघुभक्ति मार्गोपदेशकाय नमः, लिंग स्वरूपाय नमः, सालग्राम सूक्ष्म स्वरूपाय नमः, कालड्यां शंकर कीर्ति स्तंभ निर्माणकर्त्रे नमः, जितेन्द्रियाय नमः, शरणागत वत्सलाय नमः, श्रीशैल शिखरवासाय नमः, डमरुकनाद विनोदाय नमः, वृषभारूढाय नमः, दुर्मद नाशकाय नमः, आभिचारिक दोषहर्त्रे नमः, मिताहाराय नमः, मृत्युमोचक शक्त्याय नमः, श्री चक्रार्चन तत्पराय नमः, दासानुग्रह कारकाय नमः, अनुराधा नक्षत्र जाताय नमः, सर्वलोक ख्यातशीलाय नमः, वेंकटेश्वर चरण पद्म षट्पदाय नमः, श्री महात्रिपुर सुंदरी समेत श्री चंद्रमौलीश्वर पूजा प्रियाय नमः, श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती सद्गुरु परब्रह्मणे नमः, गुरुभ्यो नमः, परम गुरुभ्यो नमः, परमेष्टि गुरुभ्यो नमः, परात्पर गुरुभ्यो नमः, गुरु परंपराभ्याम नमः, गुरु पादुकाभ्याम नमो नमः। அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவாசரம் பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளி வடிவம். அளிப்பவர் ஸ்ரீமதி உமா சங்கர் அவர்கள். தேனினும் இனிய சொல்லான் தீச்சுடன் மேனி கொண்டான் ஊனுயிர்க்குயிரதான ஒன்றினை கலந்து நின்றான். ஏன் இனி கவலை நெஞ்சே இன்றுனக் அருள் செய்தான் இஞ்ஞானவான் காமகோட்டி நாதனை நம்புவோமே. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. மகாபெரியவாளின் உபன்யாசங்களை ரா கணபதி அண்ணா தெய்வத்தின் குரல் என்ற பெயரில் ஏழு பாகங்களாக தொகுத்து நமக்கு அளித்ததின் இரண்டாம் பாகத்தின் அடுத்த பகுதி ஸ்தல புராணங்கள். புராணங்களை நம்புகிறவர்கள் கூட ஸ்தல புராணங்கள் என்று ஊருக்கு ஊர் சின்னதாக இருக்கிறவற்றை நம்புவதற்கு யோசிக்கிறார்கள். படிப்பாளிகள் எல்லா புராணமுமே பொய் என்றால் ஸ்தல புராணம் வெறும் குப்பை என்று சொல்லும் அளவுக்கு போய்விடுகிறார்கள். என்ன காரணம் என்றால் அநேக ஸ்தல புராணங்களில் ஒவ்வொன்றிலும் இங்கேதான் இந்திரனுக்கு சாப விமோசனம் ஆயிற்று, இங்கேதான் அகஸ்தியர் பார்வதி பரமேஸ்வரர் திருக்கல்யாண காட்சியை பார்த்தார் என்று இருக்கிறது. இது எப்படி சாத்தியம்? அவரவரும் தங்கள் ஊரை உயர்த்தி சொல்ல வேண்டும் என்பதற்காக இட்டுக்கட்டி வைத்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இதை பற்றி விஷயம் தெரிந்த ஆஸ்திகர்களை கேட்டால் கல்பத்துக்கு கல்பம் அதே கதைகள் திரும்பவும் நடக்கிறது. அதே கதை நடந்தாலும் ஒரே அச்சாக இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் பேதமும் இருக்கும். ஒரு கல்பத்தில் ஒரு ஸ்தலத்தில் நடந்த கதை இன்னொரு கல்பத்தில் இன்னொரு ஸ்தலத்தில் நடக்கிறது. அதனால்தான் அநேக ஸ்தலங்களில் ஒரே புராணக்கதை நடந்ததாக சொல்லப்படுகிறது என்கிறார்கள். இதை ஒத்துக்கொள்ள முடியாதவர்களும் கூட ஒவ்வொரு ஊர்க்காரர்களுக்கும் புராணங்களில் வரும் புண்ணிய சம்பவங்கள் தங்கள் தங்கள் ஊரில் நடந்ததாக சொல்லிக்கொள்வதில் ஒரு பெருமை இருக்கிறதென்று நல்ல முறையில்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். பாமர ஜனங்கள் தங்கள் ஊருக்கே ராமர் வந்தார், கிருஷ்ணர் வந்தார், மகரிஷிகள் வந்தார்கள், அங்கே மகா கொடூரமான பாவங்களுக்கு விமோசனம் கிடைத்தது என்ற நம்பிக்கையை பெற்றதால் அந்த கோவில்களுக்கு போவதிலும் உற்சவங்கள் நடத்துவதிலும் உற்சாகமடைந்து நல்ல பக்தி ஸ்ரத்தைகளை பெற்றிருக்கிறார்களா இல்லையா, இதைத்தான் நாம் கவனிக்க வேண்டும். புத்திசாலிகளான நம்முடைய சந்தேகங்கள் இல்லாமல் அந்த எளிய ஜனங்கள் பெறும் நிறைவை ஏன் குலைக்க வேண்டும்? இந்த மாதிரி விஷயங்களில் உண்மை என்பதாக ஏதோ ஒரு யதார்த்தத்தை ஃபேக்ட் சொல்லி அதனால் சாமானிய ஜனங்கள் பெறும் திருப்தியை கெடுத்து அவர்களுக்கு புத்தி கலக்கத்தை உண்டாக்கக்கூடாது. பகவானே கீதையில் சொல்கிறார், ந புத்தி பேதம் ஜனயேத் அஜ்ஞானாம் கர்மசங்கிதாம். இப்படி சொல்வதால் ஸ்தலபுராணங்கள் யதார்த்தமான சத்தியத்தை சொல்லவில்லை என்கிற கோஷ்டியோடு நான் சேர்ந்து விட்டதாகவும், ஆனாலும் அதனால் கூட பொதுஜனங்களிடம் நல்ல விளைவை ஏற்படுத்த முடிகிறது என்பதற்காகத்தான் அவற்றை அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்வதாகவும் நினைத்துவிடக் கூடாது. பெரும்பாலான ஸ்தல புராணங்கள் உண்மையான விருத்தாந்தங்களைத்தான் சொல்கின்றன என்பதே என் நம்பிக்கை. சிலது வேறு தினசாக இருக்கலாம். அப்படி இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டும் என்றுதான் சொல்கிறேன். எல்லா ஸ்தல புராணமுமே பொய் என்று நான் சொல்ல வரவில்லை. ஸ்தல புராணங்களின் சத்தியத்துவம், வேதத்தில் என்ன சொல்லியிருந்தாலும் அது சத்தியம் என்று நம்ப வேண்டும் என்பது போல சைவ வைஷ்ணவங்களுக்கு தமிழ் வேதமாக உள்ள தேவார திவ்ய பிரபந்தங்களில் சொல்லியிருப்பதை நாம் உண்மையென்று ஒப்புக்கொள்ள வேண்டும். அநேக க்ஷேத்திரங்களில் பாடப்பெற்ற தேவாரங்களிலும் ஆழ்வார்களின் பாசுரங்களிலும் அந்தந்த ஸ்தல புராண விஷயங்கள் வருகின்றன. 1500 வருஷத்துக்கு முந்திய
இந்த தேவார திவ்ய பிரபந்தங்களிலேயே ஸ்தலபுராண குறிப்புகள் இருப்பது அந்த புராணங்களின் பழமைக்கு சான்றாக இருக்கிறது. உதாரணமாக ஸ்ரீரங்கத்திலேயே பெருமாள் வேறு எந்த ஊரிலும் இல்லாத மாதிரி தெற்கே பார்த்து கொண்டிருக்கிறார். இதற்கு அந்த க்ஷேத்திர புராணத்தில் காரணம் சொல்லியிருக்கிறது. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு பட்டாபிஷேகம் ஆன பிறகு விபீஷணன் லங்கைக்கு திரும்பி போன போது ராமர் தாம் வழிபட்டு வந்த ரங்கநாத விக்கிரகத்தை அவனுக்கு கொடுத்தார் என்றும், அதுதான் ஒரு காரணத்தால் அவன் போகிற வழியில் உபயகாவேரிக்கு நடுவே ஸ்ரீரங்கத்தில் பிரதிஷ்டையாகிவிட்டதென்றும், தன்னோடு லங்காபுரிக்கு எடுத்து போக முடியவில்லையே என்று துக்கப்பட்ட விபீஷணனை திருப்திப்படுத்தவே ஸ்ரீரங்கநாதர் தெற்கு நோக்கி படுத்திருக்கிறார் என்றும் ஸ்ரீரங்க ஸ்தலபுராணத்தில் விரிவாக கதை சொல்லியிருக்கிறது. இந்த விஷயத்தை ஆழ்வார்கள் தங்கள் பாட்டில் சொல்கிறார்கள். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாசுரத்தில் குடதிசை முடியை வைத்து, குணதிசை பாதம் நீட்டி, வடதிசை பின்பு காட்டி, தென்திசை இலங்கை நோக்கி, கடல் நிற கடவுள் எத்தை அரவணைத்து இலுமாக்கண்டு உடல் எனக்கு உருகுமாலோ என் செய்கின் உலகத்தீரே. மகாவிஷ்ணு தெற்கே பார்த்திருப்பதற்கு புராணம் சொல்கிற காரணம் ஆழ்வார் காலத்திலேயே நிச்சயமாக இருந்திருக்கிறதென்றால், அந்த புராணம் அதற்கும் முந்தியதாகத்தானே இருக்க வேண்டும். காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரநாதர் அம்பாளே பிடித்து வைத்து பூஜை பண்ணிய பிருத்வி மண்ணாலான லிங்கம். சுவாமி அவள் பூஜை பண்ணுகிற போது பெரிய வெள்ளத்தை பிரவகிக்கச் செய்தும் அவள் விடாமல் லிங்கத்தை கட்டி கொண்டாள். அதிலிருந்து சுவாமியே ஆவிர்பவித்தார் என்று ஸ்தலபுராணத்தில் இருப்பதை தேவாரமும் சொல்கிறது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஏகம்பத்தில் பாடிய தேவாரத்தில் பாட்டுக்கு பாட்டு அம்பாள் பூஜை பண்ணின மகிமையை சொல்கிறார். ஏலவார் குழலாள் உமைநங்கை என்றும், ஏத்தி வழிபட பெற்ற ஆற்றமில் புகழாள் உமைநங்கை ஆதரித்து வழிபட பெற்ற, வரிகொள் வெள்வளையாள் உமைநங்கை மருவி ஏத்தி வழிபட பெற்ற, கெண்டை அந்தடம் கண்ணுமை நங்கை கெழுமி ஏத்தி வழிபட பெற்ற, எல்லையில் புகழாள் உமைநங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற, மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிபட பெற்ற, எண்ணில் தொல்புகழாள் உமைநங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற, அந்தமில் புகழாள் உமைநங்கை ஆதரித்து வழிபட பெற்ற, பரந்த தொல்புகழாள் உமைநங்கை பரவி ஏத்தி வழிபட பெற்ற, வெள்ளம் வந்தபோது அம்பாள் லிங்கத்தை தழுவ ஈஸ்வரன் ஆவிர் பவித்ததை குறிக்கும் பாடல். எள்கல் இன்றி இமையவர் கோனை ஈசனை வழிபாடு செய்வாள் போல் உள்ளத்துழுகி உகந்து உமைநங்கை வழிபடச் சென்று நின்றவா கண்டு வெள்ளம் காட்டி வெருட்டிட வஞ்சி வெறுவி ஓடி தழுவ வெளிப்பட்ட கள்ளக்கம்பனை எங்கள் பிரானை காண கண் அடியேன் பெற்றவாரே. ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஜம்புகேஸ்வரத்தில் திருவானைக்காவில் ஜம்பு மகரிஷி என்பவர் ஜம்பு நாவல் விருட்சமாக ஆக அதன் கீழேயே ஈஸ்வரன் வந்து கோவில் கொண்டார். அங்கே லிங்கத்துக்கு ஒரு சிலந்தி பந்தல் போட்டு பூஜித்தது. இந்த பந்தலை அறுத்து கொண்டு ஒரு யானை லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிற்று. இதனால் சிலந்திக்கு ஆத்திரம் வந்து யானையின் தும்பிக்கைக்குள் புகுந்து கொண்டு அதன் மண்டைக்குள் போய் குடைந்தது. அப்போது யானை மண்டையை மோதிக்கொண்டு தானும் செத்து சிலந்தியையும் சாக அடித்து விட்டது. இந்த சிலந்திதான் பிற்பாடு கோச்செங்கட் சோழனாக பிறந்து ஜம்புகேஸ்வர ஆலயத்தை கட்டிற்று. இந்த கதையை ஸ்தலபுராணம் சொல்கிறது. சிலந்தியும் ஆனைக்காவில் திருநிழற் பந்தர் செய்து உலந்தவன் இறந்த போதே கோச்செங்கனானுமாக கலந்த நீர் காவிரி சோழ் சோனாட்டு சோழர் தங்கள் குலந்தனில் பிறப்பித்திட்டார் குறுக்கை வீரட்டனாரே. அப்பர் தேவாரம். வெண்ணாவலின் நேவியையும் அழகா வெண்ணாவல் ஜம்பு விருட்சம் சம்பந்தர் தேவாரம். செழுநீர் திரளை சென்று அடினேனே அப்பர் தேவாரம். இச்சொற்றொடர் 10 பாட்டுக்களிலும் வருகிறது. பூஷம் புகுந்தாடி பொலிந்தழகாய ஈசன் உரைகிறேன்,
இடைமறதி இதோ இது அடுத்த இதற்கு. இத்தனைக்கும் தேவாரத்திலேயே ரெஃபரன்ஸ் இருக்கிறது. மூலஸ்தானத்தில் எப்போதும் காவேரி ஊற்று இருக்கும்படியான அற்புத ஸ்தலம் அது என்பதற்கு அப்பர் தேவாரம் ஒன்றில் 10 பாட்டிலும் குறிப்பு இருக்கிறது. செழுநீர் திரளை சென்றாடினேனே, இச்சொற்றொடர் 10 பாட்டுகளிலும் வருகிறது. திருக்கழுக்குன்றத்தில் தினமும் மத்தியானம் 12 மணிக்கு 2 கழுகுகள் வந்து பண்டாரம் கொடுக்கிற சர்க்கரை பொங்கலை சாப்பிட்டு விட்டு போகிறதல்லவா? இது 100 ஆண்டுகளாக நடந்து வருகிறது என்று சொல்வதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்கிறார்கள். இந்த ஊர் பேரே தேவார காலத்தில் இருந்து கழுக்குன்றம் என்று இருக்கிறது. இதைவிட பெரிய ஆதாரம் என்ன வேண்டும்? திருவிடை மருதூரில் தைப்பூச ஸ்தானம் விசேஷமானது என்று க்ஷேத்திர மகாத்மியத்தில் சொல்லியிருக்கிறது என்றால், இந்த விசேஷத்தை சுமார் 1300 வருஷங்களுக்கு முன்பு அப்பரும் சம்பந்தருமே பாடியிருக்கிறார்கள். பூஷம் புகுந்தாடி பொலிந்தழகாய ஈசன் உரைகின்ற இடைமருது இதோ சம்பந்தர் தேவாரம். வருந்திய மாதவத்தோர் வானோர் ஏனோர் வந்தியின்றி புருந்திய தைப்பூசமாடி உலகம் பொலிவெய்த சம்பந்தர் பாசுரம். ஈசன் எம்பெருமான் இடைமருதினில் பூசனாம் புகுதும் புனலாடவே அப்பர் தேவாரம். ஸ்ரீரங்கம், ஜம்புகேஸ்வரம், காஞ்சிபுரம், திருக்கழுக்குன்றம், திருவிடை மருதூர் போன்ற மகா க்ஷேத்திரங்கள் புராதனமாக பிரசித்தமானதால் அவற்றை பற்றிய புராண வழக்குகள் பழைய தமிழ் நூல்களில் வந்திருப்பதில் ஆச்சரியமில்லை என்று தோன்றலாம். சின்ன சின்ன க்ஷேத்திரங்களில் உள்ள சின்ன புராண ஐதிஹ்யங்களுக்கு கூட பழைய தமிழ் மறைகளில் குறிப்பு இருப்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. பிரசித்தி அடையாத சில க்ஷேத்திரங்களில் ரிஷிகளோ தேவர்களோ வண்டுகளாக இருந்து பூஜை பண்ணினதாக ஸ்தல புராணங்களில் இருக்கிறது. இப்போதும் அந்த ஊர்களில் சந்நிதியிலேயே பெரிய தேனடைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. நன்னிலத்தில் இப்படி இருக்கிறது. மதுவனம் என்றே அதற்கு ஒரு பெயர் இருக்கிறது. மது தேன். திருத்துறைப்பூண்டிக்கு பக்கத்தில் சித்தாம்பூர் என்று சொல்கிற ஊர் இருக்கிறது. இதற்கு தேவாரத்தில் திருச்சிற்றேமம் என்று பெயர். இங்கேயும் சுவாமி சந்நிதியில் தேன் கூடி இருக்கிறது. சித்தர்கள் தேனீக்களாக வந்து பூஜிக்கிறார்கள் என்று ஐதிஹ்யம். இந்த தேனடைக்கும் தினந்தோறும் பூஜை நடக்கிறது. வைஷ்ணவ திவ்ய தேசங்களில் திருக்கண்ண மங்கையில் தேனடை இருக்கிறது. இவற்றை பற்றி அந்தந்த ஊர் தேவார திவ்ய பிரபந்தங்களிலும் ரெஃபரன்ஸ் இருக்கின்றன. தேனார் வண்டு பஞ்சையும் திரு ஆறும் சிற்றேமத்தான் ஞானசம்பந்தர். களிவண்டரையும் பொழில் கண்ணமங்கை உட்கண்டுகொண்டேனே திருமங்கை ஆழ்வார். ஸ்தலபுராண விஷயங்களை தேவாரம், திருவாசகம், 4000 திவ்ய பிரபந்தம் முதலியவற்றில் குறிப்பிட்டிருப்பதால் அவற்றின் பழமை, பிரமாண்யம், ஆத்தென்டிசிட்டி இரண்டும் தெரிகின்றன. ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர. பெரியவாசரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவாசரணம். கூழ்வேல் விடி மங்கையல் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ. சூவேரொடு குந்து தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே, புரந்தர பூபதியே அப்படின்ற பாடல் நிகழ்த்துக்கிறோம். சாதாரணமா உலகத்துல பகவான் பக்தர்களை ரட்சிக்கணும்னா ரெண்டு விதமா வரும். ஒண்ணு தானே வந்துடுறான், சில சமயம் தானே வரணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு நினைச்சு மகான்களை அனுப்பிச்சுடுறான் அப்படின்னு பெரியவாள்லாம் சொல்றான். இப்படி பல மகான்கள் பல காலத்துல வந்திருக்கா நம்ம பார்த்துருக்கோம். அதுல ஒரு மகான் தான் அருணகிரிநாதர். இப்ப சமீபத்தில் நம்ம பார்த்தோம் மகாபெரிவார் தான், நம்மட 99 வயசு அது வரைக்கும் இருந்தான். பலதும் அவனுக்கு சொன்னா, பலதும் நடத்தி காமிச்சா. இது மாதிரி மகான்கள்லாம் என்ன பண்றானாக்க, நமக்கு அறிவுரை சொல்றதுக்காக வர. பட் பொதுவா அறிவுரை சொல்றதுன்னா அது 3 விதமா இருக்கு. ஒண்ணு நேரடியா புஸ்தகமா எழுதி போட்டு அதெல்லாம் படிங்க அப்படின்னு அறிவுரை சொல்லலாம். இல்லைன்னா யாருக்கோ சொல்ற மாதிரி சொல்லி இது அவாலும் கேட்கட்டுமே அப்படின்ற மாதிரி பண்ணலாம். சில சமயம் டைரக்டாவே கூப்பிட்டு இப்படி இப்படி பண்ணணும், இப்படி இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிடலாம்.
ஆனா சில மகான்கள் என்ன பண்றான்னா அவன் நேரையும் சொல்றது இல்லையா, இல்ல மறைமுகமாகவும் சொல்றது இல்லையா. அவள் என்ன பண்றாலும் யாரையும் புண்படுத்த வேண்டாம் அப்படின்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கேன். அவளுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குன்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கேன். அதெல்லாம் தனக்கு தானே அவ சொல்லின்றா, தன்னையே ஒரு ஒரு பொருளா வச்சுட்டு தானே ஏதோ தவறுகள் பண்ணின மாதிரி தனக்கே உபதேசம் பண்ற மாதிரி அவ பண்ணிட்டு எழுதி வச்சுட்டு போயிடுறான். அதை படிக்கும் போது அப்ப கூட சில பேருக்கு அவர் வேலை வேண்டிய எல்லாம் பொழுது போல தனக்கு தானே திட்டிருந்துக்க அப்படின்னு சொல்லிடுறா. சில பேர் ஹம்பிள் பிரைட்ஸா இருந்தெல்லாம் அப்படின்மா, ஒரு சில பேர் தான் புரிஞ்சுட்டு ஓஹோ இதை நமக்கு டைரக்டா சொல்லக்கூடாதுன்றதுக்காக தன்னைத்தானே நினைச்சுட்டு அவ சொல்லியிருக்கா அப்படின்னு உண்மையான தாத்பரியங்கள் அவளுக்கு புரியுது. இப்ப இருக்கிற காலகட்டத்தில் நம்ம பெரியவாளை கூப்பிட்டு நம்ம அட்வைஸ் பண்ணணும், தெரியும் சார் எங்களுக்கு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல பாதி கிடையாது உங்க வயசு எனக்கு நீங்க சொல்ல வந்துட்டேன் அப்படின்னு விடுறான். இல்ல நடுத்தரமானவட்ட சொன்னா எல்லா வாழ்க்கையில நாங்களே புரிஞ்சுப்போம் சார், கொஞ்சம் கொஞ்சமா நீங்களே கவலைப்படுறீங்க. அவ வாழ்க்கை அனுபவம் பேசுறது சார், மொத்தத்தோட அனுபவம் ஒரு ஒரு மாதிரி உங்க அனுபவத்துல உங்களுக்கு அப்படி தோன்றிருக்கு, எங்க அனுபவத்துல இப்படி தோன்றிருக்கு அப்படிங்கிறான். இப்ப சிறுசுகள்ட்ட அட்வைஸ் பண்றோம்னு வச்சுக்கோ, அது ரொம்ப விபரீதமா போயிடுது. என்ன எங்களுக்கு தெரியாது நீங்க சொல்ல போறேன், ஏன் எங்களுடைய லைஃப்ல இன்டர்ஃபியர் பண்றதுக்காதா, நீங்க அந்த வாரி கொட்டினா கூட அவருக்கு அது அன்பா புரிய மாட்டேங்கிறது, அது இம்சையா படுறது. இன்னைக்கு இருக்கிறதுல எப்படி இந்த குழந்தை எல்லாம் பார்க்கும் போது என்ன பண்ணணும், ஏதோ அவங்க படிக்க வச்ச கல்யாணம் பண்ணி கொடுத்த வேலையை வாங்கி அதோட விட்டுருங்க, மைண்ட் யுவர் பிசினஸ் நாங்கள் பார்த்துக்கிறோம். இது கொஞ்சம் கொஞ்சமா இந்த வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு வர மாதிரி நமக்கு தெரியணும். இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர் தான் பார்க்கும்போது எப்படி இருக்கேன்னாக்கா, அங்க யாருமே கூடவே இருக்கிறதுல, அப்பா அம்மா கூட இருக்கல, தாத்தா பாட்டி கூட இருக்கல, அத்தை மாமா யாரையும் அவளுக்கு தெரியாது. அம்மா அப்பா ரெண்டு பேரும் வேலைக்கு போவா, அந்த குழந்தைகள் பிறந்த உடனே ஏதோ ஒரு மாசம் ரெண்டு மாசம் பார்த்துப்பா, அப்புறம் ஒரு ஆயாவை போட்டுருவா, அதுக்கப்புறம் கிருஷ்ண ஒண்ணு விட்டுடுவா, அப்புறம் ஸ்கூலுக்குன்னு போயிடும். இப்படியே இருக்கும். அந்த டைமுக்கோ அந்த பொண்ணுக்கோ பார்த்தேன்னா அம்மா அப்பாவை பத்தி வீக்கெண்ட்ஸ்ல வந்துட்டு போவாள். இவன் அதனால என்ன பண்றான், அடே நீங்க ரெண்டு பேரும் நாங்க குழந்தையா பிறந்த போது என்ன பண்ணுங்க, சின்ன வயசுல ஏதோ ஆயா விட்டு பார்த்துட்டு சொன்னேன், அதுக்கப்புறம் கிருஷ்ணா போட்டேல், அப்புறம் ஸ்கூல்ல எங்கேயோ போட்டேல், ஹாஸ்டல்ல சேர்த்தல், அப்படியே கொஞ்சமா விட்டேன். அது மாதிரி வயசானா அவன் என்ன இவாளுக்கு வந்து ஓல்டேஜ் உண்டு சேர்த்துறான். சோ நம்ம எப்படி பண்ணாண்டோ ஆஸ் யூஸோ சோ யூ ரீட், நம்ம என்ன போட்டோமோ அதான் முளைக்கிறது. அப்படி கிட்டத்தட்ட அந்த நிலை நம்ம ஊர்ல கூட இந்த வந்துட்டு இருக்கிற மாதிரி கூட படுறது. நம்ம யாராவது சொன்னாலும் சும்மா இருங்க சார், நாங்க பாத்துக்கிறோம், யூ டோன்ட் பாதர் அப்படின்ற மாதிரி நம்ம ரொம்ப தலையிடுறோமோ, அவளுடைய விஷயங்களை ரொம்ப அனாவசியமா மூக்க நுழைக்கிறோமோ அப்படின்ற மாதிரி தான் அந்த காலத்துல படுறதுன்றத புரிஞ்சுட்டு பெரியவாள் அந்த காலத்துல என்ன பண்ணிட்டா, இப்படி நம்ம யாருக்கும் டைரக்டாவே சொல்ல வேண்டாம், நமக்கு நாமே சொல்லிப்போமே. ஆனா இப்ப நம்ம சொல்ல முடியாது, என்ன கடன் பேசுறதுன்றோம். இப்ப நாமளே உட்காந்து நமக்கு ஏதோ சொல்லிக்கிறோம், இப்படி பண்ணிருக்க கூடாது அப்படி பண்ணுது, என்ன ஒரே பேசிங்களே இருக்க அப்படின்னு கேட்கறா. இது வந்து அது ஒரு ஒரு எள்ளி நகையாடுற மாதிரி கூட இந்த காலத்துல போயிடு. அதுக்கும் புரிஞ்சுக்கிற பக்குவம் வரணும். இந்த அருணகிரி நாள் என்ன பண்ணார்னா, யாரையும் திட்ட வேண்டாம், இவர் லைஃப்லயே அதுக்கு நிறைய கிடைச்சிருக்கு. ஏன்னா இவர் கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் இருந்திருக்கார், முதல்ல ஒரு மாதிரியா இருந்து அப்புறம் தான் நமக்கு ஒரு மாதிரியாக வந்திருக்கார். முதல்ல இந்த ஒரு மாதிரி வந்து ஒத்துக்க முடியாது, அப்புறம் வந்து ஒரு மாதிரி ஒரு மாடல் ஆயிட்டார். அவர் பர்சனலா நினைச்சு பாத்துக்கிறார், நினைச்சு பார்க்கும்போது கடவுள் எப்படி ஒரு அனுகிரகம் பண்ணாருங்கிறது நினைச்சு பாக்குறார். இப்பேற்பட்ட அனுபவமும் ஒரு அனுகிரகம் நமக்கு கிடைச்சது. இதை நம்ம கொஞ்சம் முன்னாடியே தெரிஞ்சுட்டு பண்ணியிருந்தோம்னா இவ்வளவு நன்னா இருந்திருக்கும். ஆனா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கண் கட்டு போன அப்புறமா சூரிய நமஸ்காரம் வரல, அந்த லெவல்ல இவர் என்ன பண்ணிட்டார், தனக்கு ஒரு அருமையான ஒரு பாக்கியம் கிடைச்சதை நினைச்சு தான் முன்ன இருந்த நிலையில இந்த பாடலை பாடுற மாதிரி பாடுறோம். இப்ப இந்த இருக்கிற நிலையில அவருக்கு சாகித்யம் கிடைச்சுடுத்து ஒரு ஒரு பாடலையும் இங்க வரைச்ச பாக்கச்ச எல்லாத்திலையும் ஏதோ ஒரு தன்னுடைய தவறை உணர்ந்தோ, இல்ல நடக்கக்கூடாது நடந்துட்டு அதை எப்படி பகவான் மன்னிப்பு கேட்டோ, இல்ல ஒரு நிற ஒரு சிறந்த சீர்திருத்தமான நிலையை எப்படி பகவான் துப்பன்றதை கேட்கிற மாதிரி ஒரு ஒரு பாடலையும் சொல்லிட்டு வர்றார். இப்ப இந்த பாடல பார்த்தீங்கன்னா, கூர்வேல் விழி மங்கையர் உங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணும் அது சூர் வேறொடு குன்று தொலைத்த நெடும் போர் வேலை புரந்தர பூபதியே, புரந்தர பூபதியே அப்படின்னு அட்ரஸ் பண்றார். புரந்தரன்னா இந்திரனுக்கு பேர், அவன் தான் தேவதைகள் எல்லாம் காப்பாத்துறான், அந்த தேவதைகளை வச்சிருந்து பூலோகத்தெல்லாம் காப்பாத்துறான், ஈரேடு 16 உலகங்களுக்கும் வந்து ரெப்ரஸன்டேட்டிவ் ஆயிருந்து பகவானுக்காக செய்யறான். அப்படி புரந்தரனுக்கு இவன் பூபதியா இருக்கான், அவனுக்கு தலைவனா இருக்கான். இப்படி சொல்றா, புரந்தரன தேவலோகத்தை காப்பாத்துறவன், பூபத்தியில பூலோகத்துக்கும் தலைவனா இருக்கான் முருகன். அப்படி புரந்தர பூபத்தியேன்னு அட்ரஸ் பண்ணி சொல்றார். நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா, போர் வேலைங்கிற நெடும் போர் வேலை, இவ்வளவு பெரிய கொடுமையான நீண்ட போற அந்த கூட ஜெயிக்கக்கூடிய வீரன் நீ, கையில வேலாயத்தை வைத்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி வேலை வைத்துக் கொண்டு நீண்ட ஒரு வேல், அழகான ஒரு வேல், இந்த வேலை வைத்துக் கொண்டு எத்தனையோ போர்கள் வெற்றி அடைந்திருக்காய். அப்பேற்பட்டவன் நீ அந்த வேலை வச்சு என்ன பண்ணுறது, குன்று தொலைத்தாய், பிரபஞ்ச மலையை இரண்டா கிளந்தான், ஏழு மலைகளை வந்து கிளந்தான் அந்த வேலை வச்சுண்டு. அது மட்டும் இல்ல, சூர் வேரோடுங்க, வெறும் குண்டுகளை தொலைக்கல, இந்த சூரனை வேரோடு மலையை தொலைக்கிற மாதிரி தொலைச்சிட்டேன்.
இப்படிப்பட்ட பராக்கிரமசாலியான முருகா நீ நான் என்ன பண்ணேன் தெரியுமோனோ, ஒன்னு நினைக்கவே இல்லை, உன்னை பத்தி கொஞ்சம் கூட மனசுல ஒரு எண்ணமே தோணவே இல்லை. நான் ஒரு அபவாதமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டேன். எப்படி வாழ்ந்தேன்? கூர்வேல் விழி மங்கையர். கூர்வேல்னு அழகான கூர்மையான வேல், அந்த அந்த வேலுடைய மேல் பாகம் சொல்லுவா இது விழி மாதிரி இருக்கான். விழினா கண்கள். கண்களுக்கு பலவிதமான உபமானங்கள்லாம் சொல்றது உங்க வேல் விழி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு வந்து பத்ராட்சி, என்ன தாமரை பத்திரம் போல் அந்த இலை தாமரை பூவுடைய அந்த இதழ் மாதிரி இருக்கு, பத்ம பத்ராட்சி என்ன சொல்றாங்க. இது என்னத்துக்காக சொல்றாங்க? ஒரு பக்கம் கொஞ்சம் அகண்டு ஒரு பக்கம் சுருங்கியும் மீன்ல கூட மனசுல மீனாட்சின்னு சொல்லுவாங்க. இது கண்ணுக்கு ஓமை சொல்றது கூரிய வேல். ஏன் கூரிய வேல் சொன்னா, இந்த வேலுக்கு எவ்வளவு கூர்மை உண்டோ அது மாதிரி இந்த பார்வைக்கு அவ்வளவு கூர்மையான தீட்சணி இருக்கான். அப்படிப்பட்ட மங்கையர்கள் சின்ன வயசு பொண்ணுகளை மங்கையர்னு சொல்றாரு. ஒரு 15 20 வயசுக்குள்ள இருக்கிற பசங்களை அவளை பார்க்கும்போது ஜனங்களுக்கு ஒரு வந்து ஒரு மாதிரியான ஆசைகள் விகாரங்கள் மன விகாரங்கள்லாம் தோன்றது இல்லையா? அந்த பெண்களை மனசுல வச்சு சொல்லும் போது விழி மங்கையர் உங்கையிலே சேர்றேன். இவங்க என்ன மார்பகம்னு சொல்றாரு. ஒரு பெண்களை பார்த்த உடனே பளிச்சிற வாழ்க்கை அவடைய தானே தெரியுது. அது இந்த காலத்து பசங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் பார்த்து சொல்லவே வேணாம். அப்படிதான் இருக்கு. இப்படி அந்த காலத்துல அவருக்கு என்ன தோணுக்கு, இந்த மாதிரி ஒரு பெண்களை பார்த்த உடனே ஒரு காம உணர்ச்சி வந்துரு, இச்சை வந்துடுத்து, அவளை போய் அடையணும் தான் மனசுல நினைச்சாள். அப்படிப்பட்டவன் உன்னுடைய அருள் சேரவும் எண்ணுவதோ, உன்னுடைய அருள் எனக்கு எடுக்கணும் நினைப்பேனோ? நினைக்க மாட்டேன். எனக்கு என்னுடைய சூழ்நிலை அப்படி இருந்தது, எனக்கு அமைஞ்ச வாய்ப்புகள்லாம் அப்படியே இருந்தது, நான் அப்படியே அவா பின்னாடி போயிட்டு இருந்தேன். தவிர உன்னை கொஞ்சம் கூட நினைக்கணும்னு தோணுனே இல்லைடாப்பா. அப்படி தோணுதுன்னா எங்கேயோ நல்ல நிலைக்கு போயிருப்பேனே. அது இல்லாத இப்படி வாழ்நாள் முழுக்க வீணா கழிச்சுட்டு இப்ப கடைசி காலத்துல வந்து சாகர போது சங்கரா சங்கரா சொன்னா, சாகர போது சங்கரா சொன்னா கூட அது கூட வேல்யூ இருக்குங்கிறாங்க. சாகும் போது நாராயணான்னு சொன்னதே வைகுண்ட பிராப்தி கிடைச்சது. சாக போறதுல சங்கரான்னு கூப்பிட்டதுனால தானே மார்க்கண்டேயனுக்கு முக்தி கிடைச்சது. மார்க்கண்டேயனுக்கு வந்து நல்ல பெரிய பதவி, எண்டும் 16 பதவி கிடைச்சது. இப்படி கிடைச்சதுனால என்ன சொன்ன, இப்படி ஒரு இதே தான் சொல்றச்ச ஆதிசங்கர சொன்னார், நாரி தனபர நாதி தேசம் திருஷ்டுவா மாகா மோகா தேசம். பெண்களுடைய உலகை பார்த்து அதுல வந்து மோகம் கொண்டு ஆசைப்பட்டு அது பின்னாடி போயிடாதுங்க, அதுல மயக்கம் அடையாதுங்க. ஏத்தன் மாம்ச வசாதி விகாரம் மனசி விசிந்த வாரம் வாரம், இதெல்லாம் வரும். மாம்சம் உப்பு தண்ணி, ரத்தத்தையே உப்பு தண்ணி இருக்காரு. இது சேர்ந்த ஒரு பொருள் தானே தவிர இதுல இது வந்து ஒரு விகாரமான ஒரு சமாச்சாரம், இதுல போய் ஆசை வச்சு பின்னாடி மயங்கி போகாதுங்க அப்படின்னு ஆதிசங்கர் தான் சொல்றார். எல்லா மகான்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி விஷயங்கள பலவிதமா மாத்தி மாத்தி சொல்ற, ஒருத்தர் பலவிதமான பாஷைகள்ல சொல்ற, எல்லா லாங்குவேஜ்ல இருக்க எல்லா மகான்களும் அப்பப்ப வந்தபோதுதான் சொல்லும் போது உணர்த்தி சொல்றது என்னன்னா, சாதாரணமா அந்த வயசு அப்படித்தான், இந்த சின்ன வயசுன்னு வரும்போது அந்த மாதிரி காண விகாரங்கள்லாம் இருக்குதான் செய்யும். ஆனா அதுல இருந்து விடுபட்டு வெளியில வருதுங்கிறது தான் ஒரு பெரிய சமாச்சாரம். அதுக்கு மகான்கள்னா இப்படி பலவிதமான நமக்கு வழியெல்லாம் சொல்லி கொடுத்துட்டே வந்துட்டே இருக்கா. ஆதிசங்கர் இன்னொருத்தர் கூட சொல்ற, நளினி தடகத்த ஜலம் அதி தரளம்னர். இந்த தாமரை இலையில இருக்கக்கூடிய தண்ணி இருக்கு பார்த்தா, அது அங்கேயும் ஓடிட்டு இருக்கும், ஒரு இடத்துல நிக்காத நிலையில்லாத ஓடிட்டு இருக்கும். அது மாதிரி தான் இந்த வாழ்க்கையின் நிலையே கிடையாது. இப்போ வர அப்ப போயிடும் பார்த்தா ரொம்ப பிரமாதமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இன்னைக்கு வரது நாளைக்கு நிலை கிடையாது, நாளைக்கு இருக்க போறது நாளைக்கு இருக்காது, வர சுகமோ துக்கமோ அதெல்லாம் க்ஷணத்துக்கு மாறி போயிடும். இன்னொருத்த சொல்லும் போது மாத்துரு தனஜன எவ்வன கர்வம்னு, ஏன்னா அறத்தி நிமேஷா காலத்தில் எல்லாத்துக்கு ஒரு நிமிஷத்துல காலம் அடிச்சுன்னு போயிடுவான். தத்துவ ஜீவிதம் அதிசய சபலம். அதே போல தான் இந்த வாழ்க்கை கூட சஞ்சலமானது, அது எத்தனையோ சபலங்கள் இருக்கு, நிலையா இருக்க போறது இல்ல. வித்தி வியாதி அபிமான கிரஸ்தம், இதெல்லாம் இந்த உலகத்துல எல்லாம் இப்படின்னு கேட்டோம்னாக்க, வியாதினாலும் வருத்தத்தினாலும் பீடிக்கப்பட்டதாக இருந்து, இது எல்லாமே வியாதிக்கு பீடிக்கப்படுறதுக்காக வாய்ப்படக்கூடியது. எதுவும் வந்து சொத்தமா இருக்காது, சந்தோஷமா இருக்கவே இருக்காது. அதனால காமம் குரோதம் லோபம் மோகம் ஆத்மானம் பாவய பாவய நித்தியம். அதாவது இந்த காமம் குரோதம் மோகம் எல்லாத்தையும் விட்டுடு, லோகம் வந்து சோகமயமானது, எப்பவும் சோகத்தினால பிடிக்கப்பட்டதா இருக்கு, இதெல்லாம் வேண்டே வேண்டாம், இதை நிச்சயமா நல்லா புரிஞ்சுக்கோ. ஆத்ம ஞானத்தை அடையணும், ஆத்ம ஞான விஹீனா மூடாக. அந்த ஆத்ம ஞானத்தை அடியலன்னா அவெல்லாம் மூடர்கள் தான் அவ. அவ என்னன்னா கடைசியில் இப்படியே இந்த நரகத்துல பால் நரக குளிக்க அழுந்தும் கலைவர்த்தம் போடு என்ன கூட்டி நீங்க சொல்லிட்டு தேசுத்தி சுத்தி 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 வந்து கடைசியில் அங்க போய் ஒரு நரகத்தை தான் போயிருந்துடுவா, இது வேண்டாம் அப்படின்னு இந்த பாடல்ல இப்படி அழகா சொல்ற. இந்த திருப்புகளை கூட கிடைத்த அதே மாதிரி ஒரு பாடல் சொல்றார், ரொம்ப நொந்து போய் சொல்றார். என்ன நொந்து போய் சொல்ற, கண்டு மொழி கொம்பு கொங்கை
பஞ்சியடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பல காலும் தண்டுளம் தருந்தி நொந்து மங்கைகள் வசம் புரிந்து கண்குள் பகல் என்று நின்று விதியாலே பண்டைவினை கொண்டுழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்க தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை அன்ப தங்களின் உடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் என்று வருவாயே. இதெல்லாம் இந்த பெண்ணுடைய உடம்ப பார்த்து இந்த அழகை பார்த்து மயங்கி அவருடைய கூந்தலையும் அவருடைய முக அழகையும் உடம்பு அழகையும் மயங்கி போய் நம்மளாம் போயிட்டு போயின்னு தெரிஞ்சு உட்கார்ந்து இருக்கேன். இதை வந்து இந்த இதை கண்டு உளம் வருந்தி இதை எப்படி இதுல இருந்து வெளியில வருதுன்னு தெரியாத எனக்கு முடியல. ராப்பகலா பகல் இரவுன்னு கூட பார்க்காத மாதிரி அப்படி போயிட்டு இந்த உடம்பே வருது. அங்க போய் மங்கையர் வசம் போய் நான் மாட்டி முழிக்கிறேன். இது என்னத்தால வந்து பண்டை வினையினால வந்துதான், முன்பு செய்த பாபத்தினால முன் செய்த வினை பயனாலாம் வந்தது. இதுல வெந்து வெந்து நான் அப்படியே வேண்டு கொண்டே இருக்கிறேன் இல்லையா, இதுல வந்து உன்னுடைய பங்க பதங்கள் எல்லாம் மறந்து போயிட்டேனா. இது நீ என்ன பண்ணு, என்னை வந்து உன்னுடைய பக்தர்களுடைய கூட்டத்தோட என்ன சேர்த்து எனக்கு நல்ல பண்பு பெற மாதிரி செஞ்சு அஞ்சேல் அஞ்சேல்னு சொல்லி நீ என் பக்கத்துல வந்து உட்காந்துட்டேன்னு சொன்னா எனக்கு இதுல நிச்சயமா விடுபட்டு நான் வெளியில வந்துடுவேன், நான் இதுல கட்டப்படவே மாட்டேன். அதனால இதுக்கும் உன்னோட அருள் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்ற. கூர்வேல் விழிய மங்கையர் தொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேலோடு குண்டு தொலைத்த நெடும் ஒருவேளை புரந்தர ரூபத்தியேன. அவன் எப்படி வருவான், கூப்பிட்டா உடனே வருவான். நீலச்சு கண்டியில் ஏறூபிரான் எந்த நேரத்திலும் கோல குரத்தி உடல் வருவான் குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்து அறிவார். சிவ யோகிகளே காலத்தை வென்றிருப்பார் மறிப்பாதரும் கருணிகளே. இப்படி முருகனை உருகி கூப்பிட்டுட்டான்னு வச்சுக்க, இவர் கூப்பிட்ட மாதிரி இப்படியே நான் மடியணுமா, எனக்கு எப்போ விமோசனம் கூப்பிட்டுட்டோம் சொன்னா அவன் வருவான், எப்படி வருவான், நீல சிக்கண்டியில் ஏறும் தரான். சிக்கண்டி அப்படின்னு சொன்னாக்க சிக்கி வாகனம், சிக்கண்டின்றது இங்க வந்து மயில், மயில் வாகனம், நீல நிறமான மயில் வாகனத்தை மேல ஏறிக்கொண்டு அந்த பிரான் எந்த நேரத்திலையும் வருவான். எப்ப கூப்பிட்டாலும் அவனுக்கு வந்து இந்த நேரம் அந்த நேரம் கிடையாது. என்ன அந்த நேரத்துல டிஸ்டர்ப் பண்ண, சில பேர் வாசல போட்டுறா பார்த்தல, டோன்ட் டிஸ்டர்ப், பிளீஸ் டூ நாட் டிஸ்டர்ப், அதுல போட்டு போட்டுக்கிறான். இந்த நேரத்துல இந்த நேரம் பார்க்கும் நேரம் கன்சன்ட்ரேஷன் அவர் எதுவுமே கிடையாது. எந்த நேரத்துல அவன் யாருன்னா கோல குரத்தியுடன் வருவான், தனியா கூட வரமாட்டான், கோல அழகான குரத்தியோட வள்ளியோட வருவனா. குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்தருவார் சிவயோகி. அந்த குருநாதனுக்கானே யாரு குருநாதன், அவன் நாதனுக்கே குருவான், சிவனுக்கு நாதன் பேரு, அவனுக்கே குருநாத குருநாதன் பேரு. அந்த குருநாதன் என்ன சீலத்தை சொல்லிருக்கான், நல்லபடியாரு எப்பவும் பர தத்துவத்தை புரிஞ்சுக்கோ, லோகாயத்தமான விஷயங்கள் உள்ள மோகத்தெல்லாம் விட்டுடு, நானே நிலையை நீ புரிஞ்சுட்டு என்னையே நீ தொழில் சொன்னா நான் வருவேன்னு சொல்லிருக்காங்க அப்படின்னு நடந்துட்டேன்னு சொன்னா அவன் உடனே வருவான். இது யாரு, மெல்ல தெரிந்து அறிவா சிவயோகிகளே. சிவயோகிகள் தூய்மையான யோகிகள், இவர்கள்லாம் என்ன பண்ணுவானு இதை அழகா புரிஞ்சுட்டு இருக்கா. புரிஞ்சதுனால என்ன ஆச்சுன்னு அவன் அனுகிரகம் கிடைச்சிட்டு, அனுகிரகம் கிடைச்சதுனால காலத்தை நின்று விட்டார். அவளுக்கு இந்த பாஸ்ட் டென்ஸ் ஃபியூச்சர் டென்ஸ் பிரசன்ட் டென்ஸ் எல்லாம் கிடையாது. இதெல்லாம் மாறி ஒரு முக்தி நிலைக்கு மேலே போயிட்டதுனால என்னன்னைக்கும் ஒரு நித்திய சாயுஜ பதவிகள் ஆயிடுச்சு அவளுக்கு. அதனால இவளை பத்தி இதெல்லாம் பத்தி அவளுக்கு கவலையே பட வேண்டாம். மறிப்பா வெறும் கருமிகளே, கருமிகள்னா வெறும் மெக்கானிக்கலா கர்மாக்களை பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கான். அது அவளுக்கு நம்பிக்கையும் கிடையாது. இப்போ பண்ணுறதுக்கா பண்ணிருக்கா, ஒரு டியூட்டியை போகணும்னு சொல்ல போலயே இந்த ரபாசாம் குத்திட்டே இருப்பான். சில ஆஃபீஸில் பார்த்தாலும் ஒரு பத்து கவரை கொடுத்து குத்தி கொடுத்து டக்கு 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 டக்குன்னு குத்திட்டு இருப்பான். அவன் என்ன பண்ணுறான்னு அவனுக்கு தெரியாது, ஏன் பண்ணான்னு தெரியாது, எவ்வளோ நேரம் பண்ணுறான்னு தெரியாது, ஒன்றுமே புரியாத பண்ணி. இது மாதிரி கருமிகள்னா அவன் என்ன பண்ணுறான்னு, கருமிகள்னா கருமிகள்னா லோபிகள் நடத்துறாங்க, கருமிகள்னா வெறும் கர்மா அவன் என்னதுன்னு புரியாத பண்ணிட்டு இருக்காளாம். எதுக்காக பண்ணுறான்னு தெரியாத லோ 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 லோன்னு பண்ணிட்டு இருக்காள் இல்லையா. அவெல்லாம் என்ன மறிப்பருன்னு, அவெல்லாம் என்ன பிறந்து பிறந்து இறந்து இறந்து பிறந்து பிறந்து இறந்து இறந்து உட்காந்துட்டு இருப்பான். இவன் இன்றும் இப்படியே தான் ஏற்பாடு, இவாளுக்கு வந்து இன்னைக்குமே மோட்சமே கிடையாது, இல்ல விடுபட்டு வெளியில போறதே கிடையாது. இந்த பாட்டுல முக்கியமா சொல்ல வருது என்ன, பெண்கள் மேல ஆசை இருக்கணும், இருக்கக்கூடாது சொல்ல, இருந்தாதான் வந்து காலக்கிரமேல உலகம் முடிய முடியும். பட் அதுவே தான் வந்து லைஃப் நினைச்சுன்னு ஒரு காம மோகித்தனாக இருந்து கொண்டு இருக்கக்கூடாது. அதை விட்டு வெளியில வந்து ஒரு அளவுக்கு அப்புறம் கடவுள் மேல நம்பிக்கை இருக்கணும், கடவுள் மேல உபாசனை பண்ணணும், பக்தியை பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமா ஞான மார்க்கத்துக்கு அடையணும் அப்படின்றதுக்காக இந்த பாடலை சொல்லியிருக்கார். பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி மகா பெரியவா மகிமை உபன்யாசம். வழங்குபவர் பிரம்மஸ்ரீ கணேச சர்மா அவர்கள்.
அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். பெரிவா சதாராலேந்து யாத்திரையை தொடர்ந்து தூல்தேவுங்கிற இடத்துக்கு வந்தா. அந்த தூல்தேவ் அப்படின்னாலே பரமேஸ்வரனோட, அதாவது பஸ்மம் அப்படிங்கிறோம், தூளனும் அப்படிங்கிறோம், தூளனும் அப்படின்லாம் சொல்கிறோம். அதோட தேவன் யாரு? உடம்பு முழுக்கலும் சாம்பல பூசின்னு இருக்கிறவன் பரமேஸ்வரன். அந்த பரமேஸ்வரன் கோவில் உள்ளிடம், அதனால அந்த ஊருக்கு பேரே தூல்தேவ் அப்படின்னு இருக்கு. அந்த தூல்தேவில் இருக்கிறதே, அதுக்கு முன்னால தோக்கேமோடைங்கிற இடத்துல தான் பெரியவா அந்த ஊர் ஜனங்கள்லாம் ஆசைப்பட ஆலமரம் தன் கையால் நட்டா அது பின்னால் இப்போ வளர்ந்து பெருசாக இருக்குன்னு சொன்னோம். அந்த தூல்தேவில் இருக்கிறதே அந்த ஊரில் இருக்கிற அந்த கிராமத்து ஜனங்கள்லாம் என்ன பண்ணின்னா, பெரியவாள்கிட்ட ஒரு டான்ஸ் ஆடி காமிச்சா, அதாவது ஃபோக் டான்ஸ் அப்படிம்பா அந்த கிராமிய நடனம். அந்த கிராமிய நடனத்துக்கு அவளுக்கு பிரசிடென்ட் அவார்டு கிடச்சிது. அந்த பிரசிடென்ட் அவார்டு கிடச்சது சந்தோஷம். பெரியவாள்கிட்ட வந்து சொன்னால் அந்த டான்ஸை பெரியவா ஆடி பார்க்கணும் அப்படின்னா, பெரியவா அவ டான்ஸ் ஆடுறத பார்த்தா பழைய ஆடி காமிக்கணும் அப்படின்னா, பெரியவா தன்னோட ஆசிரம தர்மம் சன்னியாச ஆசிரம தர்மத்துக்கு ஒட்டி எதையும் அப்படிலாம் என்கரேஜ் பண்ணாத இருந்தா. ஆனால் எல்லாத்துலேயும் பெரியவாளுக்கு ரொம்ப ஆசை உண்டு, ரொம்ப பிரியம் உண்டு. ஆயக்கலைகள் 64 அவாளே தானே, ஈஸ்வரன் தானே. அதனால் எல்லாருமே தெய்வீக கலைகள் எல்லாத்துலேயுமே பெரியவாளுக்கும் பிரியம் உண்டு. இருந்தாலும் சிலது அந்த சன்னியாசங்கிற ஆசிரமத்துக்கு உட்பட்டு சிலதெல்லாம் அவள் வெளியில் வெளிப்படையாக பண்ணினது இல்லை. ஆனால் இந்த கிராமிய நடனத்தை பெரியவாவை ஆடணும்னு சொல்ல ஆடி காமிச்சா. எல்லாரும் ஆடினவாள் புருஷா தான் ஆடினா, ரொம்ப பிரமாதமாக இருந்தது. பின்னால் நாங்கள் ரத யாத்திரை போனோம் அப்படின்னு சொன்னோம். இந்த ரத யாத்திரை போகிறதையும் என்ன பண்ணினா, அதே ஜனங்கள் பெரியவாளோட ரதத்தில் விக்கிரகத்தை ரதத்தில் வச்சுன்னு யாத்திரை போனோம் அப்படின்னு சொன்னோம். பெரியவா எங்கெங்கெல்லாம் யாத்திரை பண்ணாலும் அந்த இடத்துக்கெல்லாம் ரத யாத்திரை போயிட்டு வந்து அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்பப்போ சொல்லிட்டு வரேன். அதில் இந்த தூல்தேவுக்கும் போயிருந்தோம். போயிட்டு திருப்பி அதே மாதிரி ஆடி காமிச்சா. கிட்டத்தட்ட 20 மேலே ஆச்சு. அதே குரூப்பெல்லாம் சேர்ந்துன்னு எல்லாரும் திருப்பி ஆடி காமிச்சா. ரொம்ப அபூர்வமாக இருந்தது. என்ன, ஒரு 50 பேர் 100 பேர் இருந்துட்டு அதில் ஆச்சரியம் என்னென்னா, எல்லாரும் வயலில் வேலை செய்கிறவா, எல்லாம் விவசாயிகள் தான். அவளுக்கு ஒரு நாளைக்கு வயலில் போய் வேலை செய்யலைன்னா இன்றைக்கி சம்பளம் கிடையாது. அப்படி இருக்கிறவா என்ன பண்ணினா அப்படின்னார், இந்த பெரியவாளுக்காக ஆடணும் அப்படிங்கிறதுக்காக தங்களுக்கு எல்லாரும் வயலுக்கு வேலைக்கு போகாத, சம்பளம் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு, பட்டினி கிடந்தாலும் பரவாயில்ல பெரியவாளுக்கு கைங்கிறவன் அப்படின்னு அந்த பாவத்தை பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. ஏழைகள் ஏழைகள் அப்படிங்கிறோமோ, அவளோட பக்தியும் பாவத்தையும் பார்த்தா அபூர்வமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. முன்னுமே பார்த்துருக்கோம், ஸ்ரீசைலம்ங்கிற இடத்துல செஞ்சு இஸ்லாம் சேர்ந்துண்டு செஞ்சுங்கிற ஆதிவாசிகள்லாம் பெரியவாளுக்கு நடனம் நாட்டியம் ஆடி காமிச்சா அப்படின்னு, அது முன்னாலேயே நம்ம நிகழ்ச்சியில் பார்த்துருக்கோம். அப்போ அவள் சொன்னது என்னென்ன, பெரியவா கேட்குறா, இவா பாடினாலே இதில் என்னம்மா என்ன வெரைட்டி உண்டாது என்ன ஆடி காமிச்சா அப்படின்னா, அந்த செஞ்சு ஸ்ரீசைலம் செஞ்சு சொன்னால் என்னென்ன, எங்களோட நெருங்கின உறவுகாராக வந்தால் என்ன ஆடுமோ அதை ஆடினோம் அப்படின்னு சொன்னா அப்படிங்கிறத பார்த்தோம். ஒரு ஆதிவாசிகள் ஒரு ஏதோ படிப்பறிவு இல்லை நாகரிகம் இல்லை அப்படின்னு சொல்கிறோம், அவளுக்கு பெரியவாளை பார்த்தோன்னே எப்படி தோணித்துன்னு, தங்களோட நெருங்கின உறவுகாரால் தோணித்து அப்படின்னு அந்த நிகழ்ச்சி காமிச்சுது. அதே போல் இந்த தூல்தேவிலையும் அந்த ஜனங்களுக்கெல்லாம் பிரசிடென்ட் அவார்டு வாங்கியிருக்கு, இருந்தால் கூட அவளுக்கு அது பெருமையாக தோணலை, அதெல்லாம் விட பாக்கியம் என்ன அப்படின்னு, பெரியவாளுக்கு முன்னால் இதை ஆடி காமிக்கணும் அப்படின்னு, அதனால்தான் பெரியவா அதுக்கும் ஒத்துண்டா. அப்படி அந்த தூல்தேவெல்லாம் முடிச்சுட்டு பெரியவா விட்டல் வாடி அப்படிங்கிற வந்தா, தந்தூல் வாடி பல்வாடி இதெல்லாம் வழியால் பண்டரிபுரம்ங்கிற இடத்துக்கு வந்தா. பெரிய மகாக்ஷேத்திரம் பீமா நதினு சொல்லக்கூடியது. இந்த இடத்துல சந்திரபாகா அப்படின்னு அதுக்கு பேர், பீமான அதோட பேர். இந்த பண்டரிபுரத்தில் சந்திரகலை மாதிரி இப்படி வளைஞ்சு பெரிய சந்திர மாதிரி இருக்கிறதுனாலே அதுக்கு சந்திரபாகா அப்படின்னு பேர். அங்கே பாண்டுரங்கன் ரகுமாயி அப்படிங்கிறது உலக பிரசித்தம். புண்டலீகன்கிற பக்தனுக்காக சுவாமி என்ன பண்ணுறன்னர், இன்னமும் நின்றுருக்க. இந்த புண்டலீகன் அப்படிங்கிற பக்தர் அப்பா அம்மாட்ட அப்படி ஒரு சிசுருஷை பண்ணியிருந்தார். இந்த மாத்ரு பித்ரு சிசுருஷையை பண்ணிட்டுருக்கிறது என்ன, வேதமே என்ன அணையாக சொல்லியிருக்கு, மாத்ரு தேவோபவ பித்ரு தேவோபவ ஆச்சாரிய தேவோபவ அதிதி தேவோபவன்லாம். அதனால் அந்த வேதத்தோட ஆணப்படி வேத வாக்கியத்துக்குப்படி இந்த புண்டலீகன் அப்பா அம்மாவுக்கு சேவை பண்ணின்னு இருக்க சுவாமி நேராக பார்க்கறதுக்கு வந்து, நாமெல்லாம் தான் சுவாமியை பார்க்க போவோம், ஆனால் சுவாமி என்ன பண்ணார், இந்த புண்டலீகனை பார்க்க வந்தார்னு இதுலேருந்து என்ன தெரியுதுன்னார்,
நாம் அந்த வேதம் சொன்னபடி சாஸ்திரம் சொன்னபடி நம்மளோட கடமையை செஞ்சுண்டு நாம் இருந்தாலே நம்மளை தேடிந்து பகவான் வரர் அப்படிங்கிறது தெரியறது. அந்த மாதிரபித்து சுசுரூஷை பண்ணின்னு இருக்கிறதுனால இந்த புண்டலீகனை பார்க்க வந்தார். அப்போ இந்த புண்டலீகன் என்ன பண்ணேன், அப்பா அம்மா தூங்கின்னு இருக்கா அவளுக்கு சௌரியம் பண்ணிட்டு தானே அப்புறம் வர முடியும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி நிற்கிறதுக்கு என்ன பண்ணேன், பக்கத்தில் இருந்த ஒரு செங்கலை தூக்கி போட்டு இது மேலே நில்லுன்னு சொல்லி நிற்க வச்ச. இன்னமும் அந்த செங்கல் மேலேயே சுவாமி நின்றுருக்க இடுப்பில் கையை வச்சுட்டு பண்டு புண்டலீகனுக்காக அப்பேற்பட்ட ஒரு பெரிய க்ஷேத்திரம் அதுதான் பண்டரீபுரம்னு பேர் பாண்டுரங்கன். இந்த பாண்டுரங்கன் இன்னும் ஏகமூர்த்தி விட்டாபாயி அப்படின்னு சொல்கிற ஒரே மூர்த்தி தான் அப்படின்னு, அவர் தான் சிவனும் அவர் தான், அவரே தான் விஷ்ணுவும் அவர் தான், ராமரும் அவர் தான், கிருஷ்ணரும் அவர் தான், எல்லாரும் பரபிரம்மஸ்வரூபமாக இருக்குது. அதனால தான் ஆதிசங்கர உகத்பாதால் என்ன பண்ணுன்னு பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம் அப்படின்னர். அது பரபிரம்மமாகவே இருக்கிறதுனாலே பஜே பாண்டுரங்கம் அப்படின்னு சொல்ற அது எல்லாருக்கும் பொதுவான மூர்த்தியாக அங்கே இருக்கார். அவர் பார்த்தோன்னா சரீரெல்லாம் பார்த்தா கிருஷ்ணராக இருப்பார், இடுப்பில் கையை வச்சுட்டு தலையில் பார்த்தா சிரசு லிங்காகாரமாக இருக்கும், மஸ்தக லிங்கா ஸ்வரூப லிங்கா அப்படின்னு பாடுறா. சிரசு லிங்காகாரமாக இருக்கும், கீழே அதுக்கு கீழே விஷ்ணுவாக மூர்த்தீகரித்து இருப்பார். அப்படி இருக்கிற ஒரு பெரிய அபூர்வமான மூர்த்தி மகாட்சேத்திரம். அந்த பண்டரீபுரத்துக்கு பெரியவாக வந்தால் 1981 ஜூன் 13 அந்த பண்டரீபுரத்தில் ஆஷாட கார்த்திகை ஏகாதசியெல்லாம் ரொம்ப விசேஷம். பெரியவா இந்த ஏகாதசி தரிசனம் பண்ணிண்டா. ஏகாதசி தரிசனம் பண்ணிட்டு என்ன பண்ணா, பெரியவா எங்கே தங்கியிருந்தா அப்படின்னா, புதுப்பிரிவா ஜெயந்திரசர சுவாமிகள் அங்கே திரியம்பகேஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவன் கோவில் இருக்குது. பண்டரீபுரம்னா பாண்டுரங்கன் கோவில், பாண்டுரங்கன் கோவில் ரொம்ப பிரசித்தமாக இருக்குது. இருந்தாலும் அந்த க்ஷேத்திரமூர்த்தியாக திரியம்பகேஸ்வரர் அப்படின்னு சிவன் கோவில் இருக்குது, எல்லாம் பக்கத்துலேயே தான் இருக்குது. அந்த திரியம்பகேஸ்வர கோவிலில் ஜெயேந்திர சரஸ்வதி பெரியவா என்ன பண்ணினா, 4 சிஷ்யாலோட ஆதிசங்கர பகவத்பாதால் பிரதிஷ்டை பண்ணியிருந்தா. ஏன்னா ஆதிசங்கர பகவத்பாதால் பண்டரீபுரம் பேர்க்கா, பாண்டுரங்க அஷ்டங்கள்லாம் பாடியிருக்கா, அதனால் அவளுக்கு அங்கே ஒரு சந்நிதி இருக்கணும், பகவத்பாதாளுக்கும் இந்த பண்டரீபுரத்துக்கும் எப்படி சம்பந்தம் இருக்குங்கிறது தெரியணும் அப்படிங்கிறதுனால அங்கே 4 சிஷ்யாலோட அந்த திரையம்பகேஸ்வர கோவில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. இன்றைக்கும் இருக்கு, ரொம்ப அபூர்வமாக இருக்கும், அழகாக இருக்கும். அந்த இடத்துல போய் இந்த திரையம்பகேஸ்வர கோவில் பெரியவா தங்கியிருந்தா. பக்கத்திலேயே ஒரு வேத பாடசாலை நடந்துன்னு வருது. காஞ்சிகாம கோடி பீடத்தோட ஆதரவில் பம்பாயில் இருக்கிற சில ட்ரஸ்ட்டு இருக்குது, அவளோட புண்ணியாத்மாக்கள்லாம் இருக்குது. அவளோட மேற்பார்வையில் அங்கே ருக்வேதம் சுக்லயஜுர்வேதம் அதெல்லாம் சொல்லித்தர பாடசாலை பண்டரீபுரத்தில் இன்னமும் இயங்கிட்டு வருது. அந்த திரையம்பகேஸ்வர கோவிலில் பெரியவா தங்கியிருந்தா. அப்படி தங்கியிருக்கிறதே அங்கே தங்கின்னு தான் இந்த ஏகாதசிக்கு போகிறது. சந்திரபாகால ஸ்நானம், சந்திரபாகால அப்போ அப்படி மழையான மழை கொட்டி வெள்ளம் அப்படியே கரபுரண்டு ஓடுறது. அதை விட ஆச்சரியம் என்னென்னா, பெரியவா சாதுர்மாசிய விரதம் வருது அந்த 81 இந்த சாதுர்மாசியத்தை எங்கே பண்ணலாம் அப்படின்னா, பெரியவா பார்த்தா இந்த பண்டரீபுரத்துலேயே பண்ணால் அது ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்குது, லட்சக்கணக்கான ஜனங்கள் வரா, எல்லாரும் இங்கே தரிசனத்துக்கு வந்தாலும் நமக்கும் கஷ்டமாக இருக்கும், வரவாளெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது, அவளுக்கு ஆகாரம் போட்டு அவளுக்கு உபச்சாரம் பண்ணுறது, அவளுக்கு இடம் கொடுக்குறதுலாம் அசௌரியமாக இருக்கும். அதனால் வேற எங்கேயானு பக்கத்தில் கிராமம் இருந்தால் போய் அங்கே தங்கிவிடலாம், அங்கே பண்ணின்னு இருக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு தான் ஏகாம்பரம் வெள்ளம் விட்டு பார்த்துட்டு வச்சுன்னா, இவாளும் பல இடங்கள்லாம் போய் பார்க்க. ஆனால் சாண்டூர் ராஜா வந்து என்ன சொன்னார், இங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே தங்கணும், என்ன வசதி பண்ணித்தரமோ பண்ணித்தரேன் அப்படின்னா, பெரியவா என்ன பண்ணால் சந்திரபாகாக்கு அக்கறையில் ஒரு உத்ராதி மடம், அந்த உத்ராதி மடம் ஆத்ம மடம் அது உத்ராதி மடம், அதில் பாலாச்சார் அப்படின்னு ஒரு பெரிய வித்வான், அவளோட சொந்தமான ஒரு இடம் இருந்தது. அங்கே வேத பாடசாலை நடந்தது 50 முன்னால். அது அக்கறையில் சோழ வயல் காடாக இருக்கும், அந்த வயல்காட்டுக்கு நடுப்புற ஒரு பெரிய கருங்கல்ல பிரமாதமான கட்டடம். ஆனால் அது இப்போ இடிஞ்சு இடிஞ்சு பேழி ஒரு ரிப்பேரில் இருந்தது. அது பாடசாலையாக இருந்ததுனால அங்கே இருக்கலாம்னு பெரியவாளுக்கு ஒரு ஆசை, வேதகோஷம் இருந்த இடம் அப்படின்னு. ஆனால் அது ரொம்ப வசதி போகிறல, பாம்பு கும்பெல்லாம் வந்துட்டு ஒரே இதுவாக இருந்தது, கரண்ட் இல்லை, இப்படிலாம் இருக்கிறதே கூட இருக்கிறவாளுக்கெல்லாம் சௌரியமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறதே தான் சாண்டூர் ராஜா வந்து எல்லா ஏற்பாடு பண்ணி, ரங்கன் கவுடு அப்படிங்கிறவரு சாண்டூர் ராஜா வெள்ளம் வந்து அதுக்கு வசதி எல்லாம் பண்ணி கொடுக்க, பெரியவா அங்கேயே சாதுர்மாசியம் பண்ணுறது அப்படின்னு தீர்மானமாச்சு. இந்த சாதுர்மாசியத்தில் பெரியவா தானே வியாச பூஜை பண்ணி எல்லோருக்கும் அக்ஷதையெல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணினா,
ஆனால் தரிசனத்தை மட்டும் என்ன பண்ணினானா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டா. கார்த்தால 9 மணிலேருந்து 10 மணி, சாயந்தரம் 5லேருந்து 6, இந்த 2 மணி நேரம் தான் தரிசனம். யார் வந்தாலும் ஊர் இக்கரையில் இந்த பக்கம் இருக்கு, அக்கரையில் சந்திரபாகா தாண்டி அந்த பக்கம் போய் தான் பெரியவாளை தரிசனம் பண்ணணும். பெரியவாளோ அப்படி கார்த்தால 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம் தான் தரிசனத்தை வச்சுன்னுட்டா எப்படி போகிறது அப்படின்னா, அங்கே பெரியவா இருந்த இடத்துல காவி கொடி கொடி ஏற்றி கொடி பறக்கும், இங்கேருந்து பார்த்தா கொடி பறந்ததுன்னா பெரிய தரிசனத்துக்கு போகலாம் அப்படின்னு. அந்த போட்டில் தான் போயாகணும். நிறைய போட்டுக்காரெல்லாம் இருப்பா, போட்டுவாலெல்லாம் இருப்பா, அழிச்சுன்னு போவா அக்கறைக்கு. பெரியவா என்னமினா அந்த போட்டுக்காரெல்லாம் கூப்பிட்டு சொன்னான், யாரானும் வந்தால் இந்த டயத்தை தவிர, தரிசன டயத்தை தவிர வேறு எப்போ வந்தாலும் இந்த பக்கம் அழிச்சுன்னு வராதுன்னு. அதனால் என்னென்னா பெரியவா சொல்லிட்டதுனால அந்த போட்டுக்காரெல்லாம் நீங்கள் இந்த 9:10, 5:6 தவிர மீதி எந்த சமயத்தில் போய் போட்டு அந்த பக்கத்துக்கு போகணுன்னாலும் வரவே மாட்டா. அதில் சங்கர்னு ஒரு போட்டுவாலா, அவரோட பக்தியை பார்த்தீங்கன்னா எப்படி ராமருக்கு ஒரு குகனோ அது மாதிரி பெரியவாளுக்கு ஒரு சங்கர் அப்படின்னு சொல்லலாம். அவர் இன்னமும் இருந்தர், இப்போ இருப்பர் அப்படின்னு தோன்றது. உருகுவர் அப்படியே பெரியவாள்கிட்ட உருகர். அவர் சொல்கிற சாட்சாத் பாண்டுரங்கன் அப்படின்னு பெரியவாளை, என்ன எங்களெல்லாம் கூப்பிட்டு பேசியிருந்தா எப்படி இருந்தது, என்ன பாண்டுரங்கன் எங்களோட நேராக பேசினாப்பில் இருந்தது அப்படின்னு சொல்கிறவர். அப்படி போட்டுக்காராளாக இருக்கட்டும், யாராகட்டும், எல்லாருக்கிட்டும், எல்லாருக்கும் பெரியவா அவளோட அந்த பிரம்மஸ்வரூபம் தெரிஞ்சுது. அப்பேற்பட்ட மண்டலீபுரத்தில் 162 நாள் பெரியவா இருந்தா. தஞ்சாவூர்லேருந்து ஒருத்தர் வந்தார், அவர் இன்ஜினியரிங் படிச்சிருந்தார், ரொம்ப வேதாந்தத்தில் ரொம்ப பற்று இருந்தது, விரக்தராக இருந்தார், சன்னியாசம் வாங்கிக்கணும்னு பெரியவாள்கிட்ட உத்தரவு கேட்டார். பெரியவா காசியில் போய் இருக்கு சொன்னால் அப்புறம் அங்கேருந்து திரும்பி வந்தார். மெல்லாம் பார்த்தோம் அதில் கடைசியில் என்னாச்சு. அவர் பெரியவா தரிசனத்துக்கு வந்த ஒரு இத்தாலியிலேருந்து வந்த ஒரு பெண்மணி யாரோ தரிசனத்துக்கு வந்தா, அவளோட இந்த தரிசனத்துக்கு வந்த இடத்துல இவருக்கு பரிச்சயம் ஏற்பட்டு அப்புறம் கடைசியில் போய் அவள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணின்னுட்டா. அது அப்படின்னு பேப்பரில் வந்திருந்தது. இதை பார்த்துட்டு ஷாக்காக இருந்தது பெரியவா, ரொம்ப ஆச்சரியப்பட்டா அப்படின்லாம் பார்த்தோம். சன்னியாசம் வாங்கிக்கணும் அப்படின்னு விரக்தராக இருந்து கல்யாணம்லாம் வேண்டானவர் திடீர்னு கல்யாணம் பண்ணி போயிட்டார் அப்படிங்கிறத நிகழ்ச்சியை பார்த்தோம். இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இன்னொரு நிகழ்ச்சி, பெரியவா பண்டர்புரத்தில் இருக்கிறது ஒரு பெரிய வேத வித்வான், அவரோட மச்சினர். அவர் பெரியவாள்கிட்ட அடிக்கடி வந்து எப்பொழுதும் பெரியவா இடத்துல இருக்கிற இடத்துல தான் தரிசனத்துக்கு வருவார். வந்தவர் அவருக்கு கல்யாணமாகி 2 குழந்தைகள் அப்படி இல்லாமல் இருந்தது, குடும்பத்தோடு பம்பாயில் இருந்திருந்தார். பெரியவாள்கிட்ட வந்தவர் ரிட்டையர் ஆயாச்சு, ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் சன்னியாசம் வாங்கிக்கணும் சன்னியாசம் வாங்கிக்கணும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தார். பெரியவா ஒன்றும் பதிலே சொல்லல, உத்தரவு கொடுக்கலை. பல நாள் அவர் வந்து ஆசைப்பட்டுன்னு கேட்டுருக்கார் பெரியவாள்கிட்ட, பெரியவா உத்தரவு கொடுத்து சன்னியாசம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணும், சன்னியாசம் வாங்கிக்கணும் அப்படின்னு. ஆனால் பெரியவா ஒன்றும் பதில் சொல்லாதே இருந்தா. இப்படி போகிற இடத்துலலாம் வந்து அவர் நிர்பந்தப்படுத்தினதுனால இந்த பண்டர்பூரில் பெரியவா இருக்கிறதே வந்து பிரார்த்தனை பண்ணார். இப்போ பெரியவா சரி அப்படின்னுட்டு சன்னியாசத்திற்கு உத்தரவு கொடுத்தா. எங்கே போயினா உகாரோ எங்கேயோ அந்த இடத்துல போய் இருக்கா அவங்க சன்னியாசம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சா பெரியவா. அவர் போய் வாங்கிட்டு வந்துட்டார். இந்த சன்னியாசம் வாங்கிக்கிறதுக்கு முன்னால் பெரியவா அவர்கிட்ட பல விஷயங்கள்லாம் பேசி எல்லாம் தீர்மானம் பண்ணிட்டு தான் அவர் பெரியவா கேட்ட கேள்விக்கெல்லாம் திருப்தியாக பதில் சொன்னதுக்கப்புறம் தான் பெரியவா உத்தரவு கொடுத்துருக்கா. சன்னியாசமும் போய் வாங்கிண்டாச்சு. வாங்கிட்டு திரும்பி பெரியவா இருக்கிற இடத்துக்கு வந்தார். வந்து இருக்கலான்னா திடீர்னு ஒரு நாளைக்கு என்னாச்சு, பம்பாயிலேருந்து அவரோட சம்சாரம் வந்துட்டா. இந்த சன்னியாசம் வாங்கிட்டவரோட சம்சாரம், அவர் குடும்பத்தோடு முதல்ல பம்பாயில் இருந்தார், உத்தியோகமாக இருந்தார், ரிட்டையர் ஆனார், அதுக்கப்புறம் இங்கே வந்தார் அப்படின்னு பார்த்தோம். அந்த அம்மா வந்துட்டா. அந்த அம்மா வந்தால் அந்த அம்மாவுக்கு விஷயம் தெரிஞ்சுது, தன்னோட புருஷன் சன்னியாசி ஆகிட்டார் அப்படின்னு. அது தெரிஞ்சோடனே அந்த அம்மா ஷாக்கில் இங்கே வந்து பெரியவாள்கிட்ட வந்து ஒரே சண்டை கத்துறா. முதல்ல தன்னோட அந்த முன்னால் புருஷனாக இருந்தவர் இப்போ சன்னியாசி இருக்கிற அந்த சுவாமிகிட்ட போய் சண்டை போடுறா, எப்படி நீங்கள் சன்னியாசம் வாங்கிக்கலாம், சம்சாரம் நான் இருக்கேன், பெரிய குழந்தைகள்லாம் இருக்குது, அதுவும் 2 பொன் குழந்தைகள், இந்த பொன் குழந்தைகளுக்கு யார் கல்யாணம் பண்ணி வைப்பா, நான் ஒரு ஸ்திரீ மட்டும் தனியாக இருந்து நீங்கள் சன்னியாசியாக போயிட்டீங்கன்னா யாரானும் நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த குடும்பத்திலையான்னு வருவாளா, இது பலவிதமான பிரச்சனைகள்லாம் எழுப்பும், அதனால் நாங்கள் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது அது இதுன்னு சொல்லிட்டு அவரோட சண்டை போடுறா. கூட பெரியவாள்கிட்ட கைங்கிணம் இந்த பார்த்துருந்த வாழ்க்கையெல்லாம் ஒரு ஆச்சரியமாக இருந்தது, என்னது திடீர்னு இப்படி ஒரு சன்னியாசம் வாங்கிட்டு வந்தவருக்கு இப்படி ஒரு சோதனை அப்படின்னு. கூட இருக்கிறவாள்லாம் அந்த அம்மாட்ட ஏதோ சொல்லி பார்த்தா, சமாதானம் பண்ணி பார்த்தா, படுத்தி பார்த்தா, பெரியவா உத்தரவு பண்ணி தான் அவர் சன்னியாசம் வாங்கிட்டு இருக்கார், அதனால் கவலைப்படாதீங்கோ அது இதுன்னு ஏதோ சொன்னால் அந்த அம்மா கேட்கல.
சண்டைக்கு போடுறா. இதை பார்த்துருந்தா பெரியவா பெரியவாளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. பெரியவாளுக்கு கொஞ்சம் கோபமே வந்துடுத்து இந்த சன்னியாசம் வாங்கிட்டு மேலே. ஏன்னா சாஸ்திரம் சொல்கிறது இப்படி சன்னியாசம் வாங்கிக்கணும் அப்படின்னா மனைவி இருந்தால் முதல்ல சம்சாரம் உத்தரவு கொடுக்கணும். அப்படி மனைவி இல்லை கல்யாணம் ஆகாதவாளாக இருந்தாக்க தாயார்கிட்ட உத்தரவு வாங்கிக்கணும். இந்த தாயாரோ இல்லை சம்சாரமோ உத்தரவு கொடுத்தா தான் சன்னியாசம் வாங்கிக்கலாம். இதை முதல்ல பெரியவா கேட்டா அவர்கிட்ட, இது மாதிரி கல்யாணம் ஆகிருக்கே உனக்கு அவள் குடும்பம்லாம் எல்லாம் சூழ்நிலையெல்லாம் பெரியவாளுக்கு எல்லாம் தெரியும், நீ உத்தரவு கேட்டேன்னா இவர் என்ன பண்ணே சம்சாரத்திட்ட சொல்லிட்டேன் அவளும் உத்தரவு சரின்னு சொல்லிட்டா அப்படின்னு வந்து இங்கே சொல்லிட்டார். ஆனால் சரின்னு சொல்லிட்டா அப்படின்னு இங்கே சொல்லியிருக்கேன்னு நான் இந்த அம்மாட்ட சொல்லலை போல இருக்கு. இது இப்போ தெரிஞ்சால் என்ன பண்ணுறது? இப்போ சன்னியாசமாக வாங்கிட்டாச்சு அந்த அம்மா. இல்லை இல்லை சன்னியாசத்தை விட்டுருங்கோ, விட்டுட்டு என்னோட வாங்கோ, பம்பாய்க்கு வந்து கொடுத்தனம் பண்ணும் அப்படின்னு சொல்கிறா, சண்டை போடுறா. பெரியவாள்கிட்டையும் மற்றவாளாக தரிசனத்துக்கு வந்துருக்கா, அவளோட பெரியவா இருந்துருக்கிறதையும் தான் இந்த சுவாமியில் ஓரமாக உட்காந்துருக்கு. அப்படியாச்சு பெரியவா என்ன பண்ணா அந்த ஏகாமரன் கைங்கரியம் பண்ணுறவர் அவரை கூப்பிட்டு இந்த சுவாமியிடம் முதல்ல உள்ள அழிச்சுன்னு போனேன், அவரை உள்ள அழிச்சுன்னு போய் ஓரமாக உட்காந்து வச்சிருக்கோம் அப்படின்னா, நீனும் உள்ளே இரு அப்படின்னு. உடனே இந்த சுவாமிகளுக்கு காவலாக இவர் உள்ளுக்குள்ளே போய் உட்காந்து நிட்டார். இந்த சுவாமியில் உள்ள அழிச்சுன்னு போய் உள்ளே உட்காந்து வச்சாச்சு. என்ன இங்கே வெளியில் இருந்தால் இந்த அம்மா சண்டை போட்டுட்டே இருக்கா, இதுக்கு என்ன இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண்றது? இப்போ சன்னியாசம் வாங்கிட்டாச்சு, கிரமமாக சாஸ்திரோக்தமாக சன்னியாசம் வாங்கிட்டுமே இதை விட்டுவிட்டு திரும்பி அந்த சன்னியாசத்தை தியாகம் பண்ணிட்டு போய் திருப்பி கொடுத்தனம் பண்ண முடியாது, அது மகாபாபம். அதனால் பெரியவா அந்த பிரச்சனையை இப்போ சமாளிக்கிறதுக்காக அவரை உள்ளுக்குள்ளே அழைச்சின்னு போய் உட்காத்தி வச்சுக்கோன்னு விட்டா, உட்காத்தி வச்சுட்டா. மேட்டூர் ராஜகோபால் அப்படின்னு பெரியவாள்கிட்ட கைங்கரியம் பண்ணியிருந்தவர், பாலுன்னு கைங்கரியம் இருந்தது, ஸ்ரீகண்டன் கைமே, இவாள்லாம் சேர்ந்துட்டு அந்த அம்மாவுக்கு எடுத்து சொல்லு அப்படின்னா இவாள்லாம் அந்த அம்மாவுக்கு அட்வைஸ் பண்ணினா. இப்போ நடந்தது நடந்துடுத்து. அவர் பெரியவாள்கிட்ட பெரியவா மேலே தப்பு இல்லை, பல சந்தர்ப்பங்களில் கேட்டார் பெரியவா ஒன்றும் வாயை திறந்து பதில் சொல்லாதான் தான். இந்த தரம் அவர் ரொம்ப நிர்பந்தப்படுத்தி கேட்டார், மனைவிட்ட சொல்லிட்டேன் சம்சாரமும் இதுக்கு ஒத்துநுட்டான்னு சொன்னதுனால தான் பெரியவா சன்னியாசத்துக்கு உத்தரவு கொடுத்தா. அதனால் இப்போ சன்னியாசம் வாங்கிட்டாச்சு, இதை திருப்பி ஒன்றும் அழிக்க முடியாது, நீங்கள் கவலைப்படாதீங்கோ. அவரோ உத்தியோகத்தில் இருந்தவர் ரிட்டையர் ஆனவர், பென்ஷன் வருது, அந்த பென்ஷனில் நீங்கள் கொடுத்தனம் பண்ணலாம். உடனே பெரியவா சொன்னால், அப்படி அந்த பென்ஷன் போகலன்னா சொல்லு, நம்ம யார்ட்டையான நாலு பேர்ட்டு சொல்லி அவளுக்கு மாதம் மாதம் எதாவது அனுப்பிச்சிடலாம், கொடுத்தனத்துக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ண சொல்லலாம். இந்த குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணணுங்கிற அவ்வளோ தானே, நம்ம அந்த பொறுப்பை எடுத்துக்கலாம். நம்ம எங்கேயான வரணுன்னு பார்த்து நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி அந்த குழந்தைகளுக்கு என்ன பண்ணுமோ பண்ணலாம். அதனால் இனிமேல் அவரை போய் தொந்தரவு பண்ணப்படாது. அவரை சன்னியாசம் வாங்கிட்டது வாங்கிட்டாச்சு, வேறு வழி இல்லை, இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த அம்மா தனியாக தான் கொடுத்தனம் பண்ணியானும் இனிமேல் இந்த குழந்தைகளை வச்சுக்கிட்டும். அதுக்கு காசு பணத்துக்கு என்னென்ன ஐஸ்வர்யத்துக்கு என்னென்ன வேணுமோ என்ன சௌகரியம் வேணுமோ நம்ம பண்ணித்தரலாம், அந்த பொறுப்பை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிலாம் பெரியவா சொல்லி அந்த அம்மா ஒரு வழியாக சமாதானப்படுத்தி வச்சு எல்லாருமா சேர்ந்துட்டு ஊருக்கு அனுப்பிச்சி வச்சா பம்பாய்க்கு. அந்த அம்மா கிளம்பி பெரியவாளை திருப்பி வந்தனமன்ட்டு நமஸ்காரம்ன்ட்டு போயாச்சு. அப்புறம் பெரியவா அவரை அழிச்சுன்னு வந்த அந்த சுவாமிகளை, சுவாமிகளை அழிச்சுன்னு வந்தால் பெரியவாளுக்கு ரொம்ப கோபம், கோச்சுண்டு நீ இது மாதிரிலாம் சொன்ன இப்போ என்ன ஆயிடுத்து பாரு அப்படின்னா அவரை உடனே அழுதர். அவருக்கு பெரியவாளை பார்த்தாலே பயமாக இருக்குது, இப்போ என்ன பண்ணுவாளோ ஏது பண்ணுவாளோ அப்படின்னு. அப்புறம் பயந்து நடுங்கின்னு இருக்கிறதே பெரியவா என்ன பண்ணா அவர்கிட்ட கேட்டா, இப்போ என்ன பண்ண போகிற அடுத்தது, நீ திருப்பி பம்பாய்க்கு போகிறியா அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம், பம்பாய்க்கு போகிறியான்னா இப்போ சன்னியாசத்தை விட்டுட்டு போய் சம்சாரத்தோடு கொடுத்தனம் பண்ண போறியான்னு தானே அர்த்தம். உடனே அவர் அழுதுண்டே பெரியவாள்கிட்ட நமஸ்காரம் பண்ணி சொன்னேன், இல்லை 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 எனக்கு இதில் தான் ஆசை, சன்னியாசத்தில் தான் ஆசை, நானால இந்த ஆசிரமத்திலேயே இருக்கேன், எனக்கு பெரியவா அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, அப்புறம் ஏகாம்பரம் அவள்கிட்டலாம் சொல்லி ஏற்பாடு பண்ணி இவரை காசியில் கொண்டு போய் இருக்கு சொல்லு அப்படின்னு, காசியில் மடம் இருக்குது, சங்கர மடம் இருக்குது, இந்த சங்கர மடத்தில் போய் இருக்க முடியுமா அங்கே சொல்லி, கூட ஒரு பையன் விவேக்னு ஒரு பையன், அந்த பையனையும் பாதுகாப்பு காமிச்சு. ஏன்னா பெரியவா ரொம்பவே கேர்ஃபுல்லாக தான் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுவாள். எதுக்கு அந்த சுவாமியில் தனியாக அனுப்பப்படாது அப்படின்னா, பொண்ணு சுவாமியில் தனியாகவும் போக முடியாது, அவள் காசு பணத்தை தொட்டு விட்டு கேட்டு வாங்கிட்டு எல்லாம் பண்ணவும் முடியாது வேணும். ரெண்டாவது இவர் ரொம்ப மனசு கலங்கி இருக்கார், அந்த அம்மாவை அவளை சண்டை போட்டிருக்கா, திருப்பி இங்கேனா பம்பாயை பார்க்க போயிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால கூட ஒரு பாதுகாவலுக்கு ஒத்தனையும் மன்னிச்சு நேராக காசியில் கொண்டு போய் வச்சா. அதுக்கப்புறம் அவர் பல நாள் காசியிலேயே இருந்து அவர் அங்கே காலமும் ஆயிட்டார், சித்தி ஆயிட்டார், அந்த சன்னியாசி கதை அப்படி போச்சு. அப்புறம் பெரியவா அந்த அம்மாவுக்கு சமாதானம் சொன்னதோடு இல்லை, நிஜமாகவே அந்த குடும்ப பொறுப்பு முழுக்களும் பெரியவா வகிச்சு அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் வரும் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு
இப்படி பல விஷயங்கள் பெரியவா பண்ணியிருக்கான். இந்த வேடிக்கை பாருங்க, நாமெல்லாம் ஏதோ பக்தா அப்படின்னுட்டு பெரியவாள்கிட்ட போய் ஏதோ அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படின்ட்டு அவள்கிட்ட பக்தி பண்ணுறோம்னு நினச்சினு இது வேணும் அது ஒன்றா கேட்டுட்டு ஏதோ அடைஞ்சிடுறோம். அவளும் அனுகிரகம் பண்ணிடுறா. அனுகிரகம் பண்ணினா கூட பெரியவாளுக்கே எவ்வளவு திருப்பி இவ்வளவு சிரமங்கள்லாம் வருது. ஒத்தரானா சன்னியாசம் வாங்கிக்கிறேன்னு வந்துட்டு பெரியவா உத்தரவு பண்ணி இனி அதனால தான் பெரியவா ஏதோ டிலே பண்ணியிருக்கா போல இருக்கு. சத்தம் போடாத சொல்லாத கொள்ளாத போய் கல்யாணம் பண்ணி விட்டாருன்னு நியூஸ் பேப்பர் வருது. இங்கே என்னடானா ஒருத்தர் சன்னியாசத்துக்கு வாங்கிக்கிறதுக்கு நான் எல்லாம் உத்தரவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சன்னியாசம் வாங்கிட்டு நின்னாக்க அந்த அம்மா வந்து கத்துறா. இது இப்படி பல விதங்களையும் சமாளிக்க வேண்டியிருக்கு. பல பிரச்சனைகள் பெரியவாளுக்கு முன்னமே சொன்னோம். பெரியவாள்கிட்ட ஸ்ரீகண்டன் கைங்கரியம் என்றவா அவர் அழுத்துண்டார் அப்படின்னு. இப்போது திருப்பி திருப்பி என்ன பெரியவாளுக்கு ஒன்று போனால் ஒன்று வருது, ஒன்று போனால் ஒன்று வருது. பெரியவாளுக்கும் ஏதானும் வந்துட்டே தான் இருக்குது பிரச்சனை. அவளை நிம்மதியாக உத்தரவு இருக்க விடுறதில்ல. அவள் பாட்டுக்கு ஏகாந்தமாக தியானம் பண்ணிட்டு ஏதோனும் ஆத்ம விசாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடாதோ நிஷ்டையில் அதுக்கு விடாத யாரானு வரவாளால நம்மளால இவ்வளவு சிரமங்கள் தான் நடக்கிறது அப்படின்னு அவர் அழுத்துண்டார் அப்படின்னு சொன்னோம். அது எவ்வளவு வாஸ்தவம் அப்படின்னு சொல்லி இது மாதிரிலாம் வந்துருத்துனா பிரச்சனை என்ன பண்ண முடியும்? இப்படி வரவாழ்கிட்டெல்லாம் ஒவ்வொருத்தட்டையும் ஒரு பிரச்சனை. அதான் நம்மளோட பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்காக பெரியவாள்கிட்ட போகிறோம் அப்படின்னா நம்ம பிரச்சனையை பெரியவா தீர்த்து வச்சுடுறா. ஆனால் என்ன ஆயிடுது, பெரியவாளுக்கு பிரச்சனை வந்துடுறது. ஆகப்பட்டுக்கு ஏகாந்தமாக இருக்கக்கூடாதோ, இருக்க விடவில்லை. இதுதான் ஈஸ்வர லீலைங்கிறது. திரோதானகரீஸ்வரி அப்படின்னு அம்பாள் என்ன பண்ணுறாரு, மாயத்திரையை போட்டு இப்படி இல்லாம உலகத்தில் ஆட்டி படைச்சுட்டே இருக்கா. இந்த மாய வலைக்குள்ள மாட்டின்னு, இந்த மாயத்திரையில மாட்டின்னு எல்லாருமே உழல்றாப்பில் தான் இருக்கு. பெரியவா தான் ஈஸ்வரன் கேளு, அவளுக்கே இதெல்லாம் உழலணும் அப்படின்னார். பெரியவா ஈஸ்வரன் தான், அவளே சாட்சாத் காமாட்சி ஸ்வரூபம் தான். இருந்தால் கூட ஒரு மனுஷ சரீரத்தை தாங்கின்னு வந்துட்டாலும் இல்லையோ. ஒரு ராமாவதாரத்தில் பாருங்கோ, கிருஷ்ணாவதாரத்தில் பாருங்கோ, இப்படி எந்த அவதாரத்தில் பாருங்கோ, அவதார புருஷர்களாக இருந்தால் கூட அவள் ஈஸ்வரன் நாம் இன்னைக்கு கோவில் கட்டி என்னெல்லாமோ கொண்டாடினா கூட அவளோட பர்சனல் லைஃப்பில் பார்த்தேன்னா, அவளோட சரித்திரத்தில் பார்த்தேன்னா பல பிரச்சனைகளை அவள் சந்திக்க முடியுமா ஆகியிருக்கு. அதுக்கு பல விதத்தில் கஷ்டப்படுறாப்பெல்லாம் ஆகியிருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு, ஈஸ்வரனாக இருந்தால் கூட ஒரு மனுஷ சரீரத்துக்குள்ளே வந்தால் ஏதோ ஒரு சிரமங்களுக்கு ஆளாக வேண்டியிருக்கு அப்படின்னு தெரியுது. அப்படின்னா மனுஷாளாக இருந்தால் நமக்கு இருக்காதா? அதனால் இதை கண்டு நாம் பயப்படப்படாது, பின்வாங்கப்படாது. அதை எப்படி மீண்டு வரதுன்னு தான் பார்க்கணும். இப்படி பல நிகழ்ச்சிகள் தொடர்ந்து பார்க்கலாம். பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி திருவாசக இன்னிசை. வழங்குபவர் ஸ்ரீ சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவாசரணம். திருச்சிற்றம்பலம் திரு அண்டப்பகுதி. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெறும் தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்று எழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன இந்நுழை கதிரின் துண்ணணு புறைய சிறியவாக பெரியோன் தெரியும் வேதியன் தொகையொடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய மாப்பேர் ஊழியும் நீக்கமும் நிலையும் சூக்கமொடு தூலத்து சூறை மாறுதத்து எரியது வழியில் கொட்கப் பெயர்
நிற்கும் குழகன் முழுவதும் படைப்போர் படைக்கும் பழையோன் படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போன் கரப்பவை கருதா கருத்துடை கடவுள் திருத்தகும் அறுவகை சமயத்து அறுவகையோக்கும் வீடு பேராய் நின்ற விண்ணோர் பகுதி கீடம் புரையும் கிழவோன் நாள்தோறும் அருக்கனில் சோதி அமைத்தோன் திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன் திண்திரல் தீயின் வெம்மை செய்தோன் பொய்தீர் வானில் கலப்பு வைத்தோன் மேதகு காலில் ஊக்கங் கண்டோ நிழல் திகள் நீரில் இன்சுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன் என்று எனை பல கோடி எனை பல பிறவும் அனைத்தனைத்து அவ்வையின் அடைத்தோன் அகுதான்று முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னேரில்லோ தானே காண்க ஏனத் தொல்லையிரு அணிந்தோன் காண்க காண புலியுரி அறையோன் காண்க நீற்றோன் காண்க நினைதொரும் நினைதொரும் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவேல் இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க அன்னதொன்று ஔவையின் அறிந்தோன் காண்க பரமன் காண்க பழையோன் காண்க பிரதமன் மால் காணா பெரியோன் காண்க அற்புதன் காண்க அநேகன் காண்க சொற்பதங் கடந்த துல்லோன் காண்க சித்தமும் செல்லா செட்டியன் காண்க பத்திவலையில் படுவோன் காண்க ஒருவன் என்னும் ஒருவன் காண்க விரிபொழின் முழுதாய் பெரிந்தோன் காண்க அணுத்தரும் தன்மையில் ஐயோன் காண்க இணைப்பரும் பெருமையில் ஈசன் காண்க அரியதில் அரிய அரியோன் காண்க
மருவிய பொருளும் வளர்ப்போன் காண்கள் நூலுணர் உணரா நுண்ணியோன் காண்கள் மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்கள் மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்கள் அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்கள் பந்தமும் வீடும் படைப்போன் காண்கள் நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்கள் நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்கள் கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்கள் யாவரும் பெறவுறும் ஈசன் காண்கள் தேவரும் அறியா சிவனே காண்கள் பெண் ஆண் அலியனும் பெற்றியன் காண்கள் கண்ணால் யானும் கண்டேன் காண்கள் அருள்நனி சூரக்கும் அமுதே காண்கள் கருணையின் பெருமை கண்டேன் காண்கள் புவனியில் சேவடி தீண்டினன் காண்கள் சிவனையானும் தேரினன் காண்கள் அவன் என்னை ஆட்கொண்டு அருளினன் காண்கள் புவளை கண்ணே கூரன் காண்கள் அவளும் தானும் உடனே காண்க பரமானந்த பழங்கடல் அதுவே கருமுகினில் தோன்றி திருவாப்பெருந்துறை வரையில் ஏறி திருத்தகு மின்மொழி திசை திசை வீரிய ஐம்புல பந்தனை வாழரவு எரிய வெந்துயர்கோடை மாத்தலை கரப்ப நீடு எழில் தோன்றி வாழ்வொளி மிளிர எந்தம் பிறவியில் கோபமிகுத்து முரசறிந்து மா பெருங்கருணையில் முழங்கி பூப்புரை அஞ்சலி காந்தள் காட்ட எஞ்சா இன்னருள் நுண்துளி கொள்ள செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை தவிட்ட வரை உரக்கேதக்குட்டங் கையற ஓங்கே இரு முச்சமயத்து ஒரு பேய்த்தேரினை நீர் நச
ஆசை தரவரு நெடுங்கண்மான் கணம் தவப் பெருவாயிடை பருகித் தளர்வோடும் அவப்பெரும் தாபம் நீங்காது அசைந்தன ஆயிடைவான பெரியாற்று அகவையின் பாய்ந்து எழுந்து இன்பப் பெருஞ்சுழி கொழித்து சுழித்து எம் பந்தமா கரை பொருது அலைத்து இடித்து இருவினை மாமரம் வேர் பறித்து எழுந்து உருவ அருள் நீர் ஒட்டாறுவரை அறுவரைச் சந்தின் வான் சிறை கட்டி மட்டவிழ்வரிமலற்குளவாய் கோலி நிறையகில் மாப்புகை கரைசேர் வண்டுடை குளத்தில் மீக்கொள மேன்மேல் மகிழ்தலின் நோக்கி அரு சனை வயலுள் அன்பு வித்திட்டு தொண்ட உழவரு ஆரத்தந்த அண்டத்து அரும்பெறல் மேகன் வாழ்க நான் திருச்சிற்றம்பலம். பெரியவாசரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவாசரணம். பெரியவாசரணம் பெரியவா வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகளின் நிறைவாக திருப்பொன்னூசல் வழங்குபவர் சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவாசரணம். திருச்சிற்றம்பலம் திருப்பொன்னூசல். நஞ்சமர் கண்டத்தன் அண்டத்தவன் நாதன் மஞ்சுதோய் மாடமணி உத்தரகோசமங்கை அஞ்சொலாள் தன்னொடும் கூடி அடியவர்கள் நெஞ்சுளேநின்று அமுதம் ஊறி கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பான் தூய புகழ் பாடி புஞ்சமார்வள் வளை பொன்னூசல் பொன்னூசல் ஆடாமோ Oh.
திருச்சிற்றம்பலம் பெரியவாசரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு நாளை காலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவாசரணம்.